computer. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸ்ல வரவேற்கிறேன். இன்னைக்கு 11வது அத்தியாயம். இன்னைக்கு நேத்துக்குதான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. அவர் நான் எங்கெல்லாம் பிரபாவமா இருக்கேன் பகவான் சொல்லியிருக்கார். அர்ஜுன இன்னமும் எனக்கு காட்டி கொடுங்க, எனக்கு திருப்தி ஆக மாட்டேங்கிறது, இன்னமும் உங்களை பத்தி உள்ள பிரபாவம்லாம் சொல்லி கொடுங்கன்னு சொல்றாரு. அதனால இன்னைக்கு நேற்று சாப்டருக்கு கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்கா. தட் வில் சீன் இது கொஞ்சம் பார்க்கலாம். நிறைய இருக்கு, ஸ்லைட்ஸ் நிறைய இருக்கு, எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணியிருக்காங்க. இட் டேக் சம் டைம் பார்க்கலாம். அப்ப இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். டீட்டெயில் வர்ஷிப் பண்ணி ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாமத்துல சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ராமா ஹரே ஹரே. ராஜேஸ்வரி மாதாஜி தொண்டை பரவாயில்லையா? உங்களுக்கு தான் இப்ப பிரணத்தி நீங்க தான் எடுக்கணும். இன்னைக்கு சொல்றா ராஜேஸ்வரி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரவாயில்லையா? கொஞ்சம் பரவாயில்லையா தொண்டை? சரி, சரியா போச்சு. படிக்கிறீங்களா? படிங்க, பிரணத்தி படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிஸ்ராய ஞானாஞ்சன சலகாய ஷதிர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சதாபிதம் ஏன பூத்லே स्वयं रूप कथा मह्यं तथादिश पदान्तिकं वन्दे अहं हि पुरोह हि श्री युधपत कमलं श्री कुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान् विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदांस हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृतांतेश्वरी वृषभानुसीते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पद्रुक्ष सकृपा सिन्धुभ्य एव च पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्राह्मण्य देवाय को ब्राह्मणे हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर प्रदेश नमः. गुरुवे गौर संधिराय राधिकानाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय नमः. भक्ताय नमो नमः. नमः नमः. ओम नमः. ओम विष्णुपादाय कृष्ण प्रयष्टाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद माताजी श्री अद्वैत कथातर श्रीवासाशि गौर भक्त वृंद. हरे कृष्ण हरे राजेश्वरी माताजी. पंचतत्वात्मकं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. அதை மிஸ் பண்ணிட்டால் அப்ப நான் வந்து உங்களை மியூட் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்தது இப்ப நம்ம வந்து இன்னைக்கு 18 நாட்களில் பகவத்கீதை புரிந்து கொள்வோம். இன்னைக்கு என்ன எத்தனாவது அத்தியாயம்? 11. அப்ப இன்னைக்கு இதுல டைட்டில் என்னது? விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், உலகளாவிய வடிவம் தான். திரும்பி அந்த யூனிவர்சல் ஃபார்ம் தான் பார்க்க போறோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் 10வது சுருக்கம், 10வது அத்தியாயத்தோடு சுருக்கம் பார்க்கலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அவரை புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஏன்னா அணுவிலையும் இருக்கார் விபு. அணு அண்ட் விபு. விபுனா ரொம்ப பெரியவர், அணுனா சின்னதுல இருந்து சின்னர். அணுனா இந்த ஆட்டம் மாதிரி சின்னது. அப்ப அவரை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம். ஆனா அவ்வளவுலாம் கஷ்டப்பட வேண்டாம். பக்தின்னு வந்துடுத்துனா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுடலாம் இல்லையா? இப்ப காத்தெல்லாம் நம்ம பார்த்தது இல்லை, ஆனா நம்ம எப்படி காத்த நம்புறோம்? இருக்குன்னு தெரியும். ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் பேர்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் நம்ம தான் செய்யறோம். நம்ம பார்த்திருக்கோமா? இல்லை, உணர்றோம். அது போல பகவானின் என்ன உணர்ந்துட்டோம்னாக்கா அவ்வளவு எல்லாம் பெரிய கடினமா இருக்காது. சோ அனைவருக்கும் ஆதாரமானவர் அவர் தான். அப்புறம் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். ஓகே. அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அது முதல் சாப்டர்லயே எழுந்தாச்சு. இருந்தாலும் அவரோட வைபவத்தை எல்லாம் கேட்டு கேட்டு நல்லா புரிஞ்சுண்டு அது அவர் மூலமா நமக்கும் புரிய வச்சு நம்மளும் ஏத்துனாச்சு, நம்மளும் பக்தா ஆயாச்சு. அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். வாயால ஜஸ்ட் இது ஓரலா எல்லாம் வாயால சொல்றார். இன்னைக்கு வந்து கொஞ்சம் இதாலே காட்டு வராங்க, வீடியோ மாதிரி காட்ட போறார். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை, உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி இல்ல மியூட் பண்ணிடுவோம். யாரோட கேட்கலாம். கிருஷ்ணரிடம் ஒரே ஐபேட் யாரு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஐபேட் யாரு? யாரோட இருந்ததுனாக்கா அட்டெண்டன்ஸ் போட்டோம், அதனாலதான் கேட்கிறேன். ஓகே, சொல்லலன்னா விட்டுடுறேன். கேட்கறதுக்கு வந்தாலும் நோ சொல்லலாமே, நான் கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட ஐ வில் பி ஹாப்பி. ஓகே. பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அவர் வந்து என்ன ஃபர்ஸ்ட் இதுல இருந்தேன் இல்லையா? அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணர் கோருகிறார். அவருடைய எங்கெல்லாம் பிரபாவமா இருக்காரோ அது வந்து அவருக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறார். அப்புறம் அடுத்து அது வந்து 11.1 11.4 அதுல வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் வருது. திருஷ்டம் இச்சாமித்தே ரூபம். அவங்களோட திருஷ்டம்னா எனக்கு அந்த மாதிரி காட்சிய இச்சாமி, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு பாக்கிறதுக்கு, அந்த ரூபத்தை பாக்கிறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அது 11.5 8 வரைக்கும் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். பகூனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படின்னு. அப்புறம் யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவர் எப்படி பார்க்கிறார், அவரோட கண்ணோட்டத்தை அவர் எப்படி பார்க்கிறார். 9-14 வரைக்கும் அநேக அத்புத தர்ஷனம், ரொம்ப அற்புதமா இருக்கு அவரோட தர்ஷனம். வந்து அந்த இது பாக்குறது ரொம்ப அவருக்கு ஆனந்தமா புல்லரிச்சு போய் பாக்குறாரு அந்த இதை, அவரோட இது வடிவத்தை. அப்புறம் அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அவர் வந்து அனுபவிச்சுட்டு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரு. 15-31 வரைக்கும் சொல்றாரு. திருத்தின வெந்தாமி க்ஷமாம்ச விஷ்ணு. அப்புறம் கிருஷ்ணாவின் பதில், கிருஷ்ணாவுக்கு பதிலும் அளிக்கிறார். 32-34 3 ஸ்லோகம். கலோஸ்மி லோகோ க்ஷய கிருத பிரவருத்தோ. அதெல்லாம் உள்ள ஸ்லோகம் பார்த்தோம்னா தெரியும். அர்ஜுனனின் ஜபங்கள், அப்புறம் என்ன ரொம்ப அவர் பிரேஸ் பண்றாரு. நேற்றுக்கும் பார்த்தோம் நம்ம. அதே போல இன்னைக்கும் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவர் வந்து பகவான் வந்து பிரேஸ் பண்ண ஆரம்பிச்சுடுறார். 35-46 வரைக்கும். சாகாத் கதம் வீத பிதா பிரணாமிய. அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. கிருஷ்ணரை பார்க்கணும்னா என்னது, அந்த மாதிரி நமக்கும் பார்க்கலாம். ஆனா அதுக்கு மெயின் இது என்ன வேணும்? தூய பக்தி தான் மெயினா இம்பார்ட்டன்ட். சோ 47-55 வரைக்கும். பக்தியாத்தும் அனன்யா சக்தியா, வேற எதுலயும் டீவியேஷன் ஆகாம ஒன்லி பக்தி. அப்ப தூய பக்தின்னு அதுக்குதான் சொல்றான். நமக்கு வேணும் போது பக்தி, வேண்டாத போது பக்தி இல்லை, அதெல்லாம் தூய பக்தி கிடையாது. எப்பவுமே சத்தத்தம், நமக்கு படிச்சோம் இல்லையா, சத்தத்தம் கீர்த்தை எந்தோமாம், அந்த மாதிரி. எஸ். 11.1. லதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஃப்ரீயா இருக்கா? படிங்க. அன்மியூட் பண்ணுவோம், அன்மியூட் பண்ணிட்டு படிங்க. எஸ், படிங்க. அர்ஜுன வாச மத் அனுக்ரஹாய பரமம் பரமம் அத்யாத்ம சமிக்ஞிதம் யத் தவயோக்தம் வசஸ்தேனே மோகோ அயம்
लिखदो मम தேனே கிடையாது, இது தேனாதான். தேன. அப்புறம் இது துவயோக்தம். ஓகே, लिखदो मम எஸ், கரெக்டா படிச்சேன். எஸ். அப்புறம் அர்ஜுனன் கூறினான். என்ன கூறினார் அர்ஜுனா தான் ஸ்டார்டிங் அதுல வந்து பேச ஆரம்பிக்கிறேன். என்ன சொல்றார், ஒரு நிமிஷம் மியூட் பண்ணிடுறேன். என்ன சொல்ற, ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். எல்லாம் தான் குஹ்யதமாம் அதெல்லாம் படிச்சோமே என்ன, அந்த சாப்டர்ல எல்லாம் குஹ்யமா உனக்கு வந்து எல்லாம் சீக்கிரட்டா நான் சொல்றேன். வேறு தேவதைகள் கூட தெரியாது, அதெல்லாம் நான் உனக்கு வந்து சீக்கிரட்டா சொல்றேன் அப்படின்னு நிறைய இது சொல்லியிருக்காரு. தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. டு சம் எக்ஸ்டென்ட் எனக்கு வந்து ஓஹோ அப்படியா இப்படின்னு புரிஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு. அப்புறம் 11.2 ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜீவகுமாரி மாதாஜி கேளா? ஓகே, சங்கர நாராயண பிரபுஜி படிங்க. भवाप्यौ की भूतानां सृष्टौ विस्तरक्षु विस्तरक्षो मया तत्तः कमलपत्राक्ष महात्म्यमपि साव्ययम्. வெரி நைஸ். தாமரை கண்களை உடையவரே பவாபியோனை ஹி பூதானம். ஓகே, தாமரை கண்களை, அந்த தாமரை எங்க பேர் வருது? கமலபத்ராட்சி தான் பார்த்தேன். முதல் நமக்கு வந்து தாமரைன்னு ஆரம்பிச்சிருக்கு, அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல தாமரையோட பேர் போடலையே பார்த்தேன். அவர் படிச்சுட்டார், படிச்சுட்டு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. சரி, எனக்கு கட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட்ல இருங்கோ எல்லாரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, லேட்டா வந்திருக்கு. ஓகே, எல்லாரும் யாரு படிக்கணுமோ எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. I will all get chance. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழ்வின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். என்னது, எல்லா ஒவ்வொரு உயிர் வாய்களின் தோற்றம் மற்றும் மறைவினை எல்லாம் உங்ககிட்ட இருந்துதான் எல்லாம் கேட்டேன். நான் எல்லாம் உயிர்ப்பிக்கிறது அவர் தான், எல்லாத்தையும் கிரியேட்டும் பண்றார், அனிகிலேட் பண்ற எல்லாம் கேட்டாச்சு. ஓகே, அப்புறம் வந்து உம்மிடமிருந்து விவரமாக நான் கேட்டேன். ஆனா தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உங்களோட என்னெல்லாம் பிரவாகம் எங்கெல்லாம் எப்படி எல்லாம் நிறைஞ்சிருக்காரு இல்லையா? சூரியன் ஒரு கண்ணு நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோமே, தண்ணியில அந்த தண்ணியோட டேஸ்ட கூட அவர் இருக்கார், மண்ணோட வாசனையில இருக்கார், இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? இப்ப அதெல்லாமும் நான் புரிஞ்சுட்டாச்சு அப்படின்னு. அப்புறம் வைதேகி மாதா படிங்க. 3 நிறைய இருக்கு, எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணிருக்கா. சோ விடுவிடுன்னு சொல்லி மத்மானம் பரமேஸ்வர திரஷ்டுமிச்சாமி தே ரூப மைஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. மைஸ்வரம் உங்க புக்ல இருந்து நீ படிக்கிறேன்னாக்கா ரூப மைஸ்வரம்னு வந்திருக்கும். அப்ப மைஸ்வரம் ஐஸ்வரம், ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. அப்ப திருஷ்டும் இச்சா எனக்கு பாக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் சொன்னேன் அந்த இதுல ஃபர்ஸ்ட் அப்படி. உத்தம புருஷரே, உன்னத உருவே நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். உங்களுடைய இந்த மாதிரி இது என்னது ஒரு உருவத்தை நான் பாக்குறேன். உங்களுடைய ஒரிஜினல் ரூபம் உன்னத உருவே நான் தங்களுடைய உண்மை நிலையில் நான் இப்ப வந்து பாக்குறேன். கிருஷ்ணர் இந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனா என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி, அவரே எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நான் அதுவும் இருக்கேன் இதவும் இருக்கேன்னு. அப்போ தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். அங்கேயாவும் இருக்கு இப்படியாவும் இருக்குன்னு அது எப்படி நீங்க அதுல எல்லாம் அப்படி எல்லாம் இப்படி பரவி இருக்கீங்க? என் முன்னாடி உங்களோட ஒரிஜினல் ரூபத்துல இருக்கீங்க, பட் அதுல எல்லாம் பரவி இருக்கேன்னா எனக்கு அது பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு. அதே உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு, நீங்க காட்டி கொடுங்க அப்படின்னு. Devotees are requested to fill the attendance form, please. நான் பாக்குறேன் டெய்லி நீங்க வந்து யாருமே கொஞ்சம் கம்மி பேர் தான் அட்டெண்டன்ஸ் இது ஃபில் பண்றீங்க. அப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ், எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா திரும்பி அங்கேயிருந்து கொஸ்டின் வருது, இப்போ எக்ஸ்ட்ரா வேலையாயிடுது. எல்லாருமே வந்து அதை போடலாம், ஒன்றும் தப்பு என்ன. ஏன் உங்களுக்கு இப்ப இன்னும் ஈஸி ஆகிட்டோம். ஒன்லி பேரு போட்டா போதும், போட்டு ஜஸ்ட் யூ ஹேவ் டு டைப் யுவர் நேம். அவங்க பேர் மாத்திரம் போட்டுருக்கோம், ஃபுல் பேர் போட முடியலையா, நோ ப்ராப்ளம். இப்ப வைதேகி மாதாஜியோட வைதேகி ஜெயசிம்மன் இருக்குல்ல, நீங்க ஒன்லி வைதேகி போட்டாலும் பரவாயில்ல. லதா மாதாஜி 6 லதா போடுறது கஷ்டமா இருக்கா, லதா மாத்திரம் போடுங்க, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி போட்டுடுங்க, கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிடுங்க. ஓகே, அப்ப இந்த 3ஆவதுல என்ன சொல்ற, எனக்கு வந்து உங்களோட இது பாக்கி நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்களோ அதோட ரூபம் எல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றேன். அப்ப அது ஏன் அந்த மாதிரி அர்ஜுனா கேட்கிறார், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நுழைச்சிருக்கேன்னா குழந்தைகளோட ஸ்லைட்ல இருந்து.
அர்ஜுன் ஏன் கிருஷ்ணரிடம் விஸ்வரூப வடிவத்தை காட்ட சொன்னார்? அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா? இல்லை, சந்தேகத்துக்கு வேண்டிய கேட்கலை. பின் அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? எனக்கு எல்லாம் காட்டி கொடு, நீ ஒன்றாம் பெருசா நீக்கு பகவான் சொல்றேன், எனக்கு எல்லாம் காட்டி கொடு பார்க்கலாம் அப்படிங்கிறாரா? இல்லை, அந்த எண்ணத்திலே அவர் கேட்கல. என்னத்து கேட்கிறார்? கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராக கருதும் மக்களை கிருஷ்ணரே பகவான் என நம்ப வைப்பது, அதுக்கு வேண்டிதான் காட்ட சொல்றார். இப்ப நம்மள மாதிரி பக்தர்கள் இருக்கு, கிருஷ்ண பக்தி இல்லாம இல்லை. எப்பாவது ஒரு டைம்ல கிருஷ்ணர் வந்து நம்மளே டிசிஷன் எடுக்கிறோம், நம்மளே எல்லாம் பண்றோம், நிறைய விஷயத்த பண்றோம். அந்த மாதிரி இல்லாம கிருஷ்ணர் தான் கடவுள்னு ஒரு நம்பிக்கை, ஆணிதரமா ஒரு நம்பிக்கை வரணும் நமக்கு. எது எடுத்தாலும் கிருஷ்ணர் அவரோட பெர்மிஷனோட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினைச்சு பண்ணணும். அந்த ஒரு நம்பிக்கை வரத்துக்கு தான் அவர் வந்து கேட்கிறார். இந்த போலி மனிதர்கள்லாம் இருக்கு, அதுக்கு முன்னாடி நம்ம இது பார்த்திருக்கோம். ஆனா வேற விஷயமா வேற ஸ்லோகத்தை பார்த்தோம். இப்ப வந்து ஒருத்தர் போலி சொல்ற நான் கடவுள், அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காளே, நுக் அண்ட் கார்னர்ல இப்ப இருக்கா, நான் கடவுள் ஏதோ ப்ரீச் பண்ற, ஏதோ பகவத்கீதால இருந்தா எடுத்து சொல்ற, அவள் ஒன்னும் கிரியேட் ஒன்னும் பண்றது இல்ல. அது ஒருத்தவங்க அதை பாக்குறதுக்கு நம்ம மக்கள்லாம் இருக்கா, ஆஹா அவர்கள் அந்த ஒரு ஞானியாக்கம் இந்த ஞானியாக்கம் லைன்ல நின்று பணத்தை எல்லாம் கொடுத்து அட்மிஷன் ஃபீஸ் என்ன, பூஜைக்கு ஃபீஸ் என்ன, அதெல்லாம் கட்டின்னு போறா, நிறைய பேர் பண்றா. அந்த நம்பிக்கை யாரோ சொன்னா அது பலிச்சு விடுத்து, அப்படியே உனக்கு பலிச்சுதான் அப்ப எனக்கும் பலிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போவா. அந்த மாதிரி ஆசையில இல்ல, பௌதிக ஆசைதான். பௌதிக ஆசையெல்லாம் டெம்பரரி, அது தெரிய மாட்டேங்கிறது. அப்புறம் வைதை மாத்தை மியூட் பண்றேன்னா உங்களை. அப்ப அந்த மாதிரி வந்து நான் கடவுள் அப்படி சொன்னா என்ன சொல்லணுமா நம்ம? அப்ப விஸ்வரூப வடிவத்தை காட்டு அப்படி சொல்லணுமா? ஏன்னா ஒன்லி கிருஷ்ணா குட் டூ தட். வேற யாருமே விஸ்வரூப வடிவம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி சொன்னா போறோம், இருக்கிறதெல்லாம் சுருட்டின்னு என்னெல்லாம் கோல்டு இது பைசா கிடைச்செல்லாம் எடுத்து இல்ல நான் கடவுள் இல்லைன்னு ஓடிய விடுவோம், அப்புறம் அந்த ஆளே காணாது. சோ இந்த மாதிரி போலி மனிதர்களை, போலி சாமிகளை நம்பாதீர்கள். இது மெசேஜ் இதுல கொடுத்திருக்கா. சோ வி ஷுட் நாட் பிலீவ், ஒன்லி பகவானை தான் நம்ம நம்பணும். பகவான்கிறது யாரு? கிருஷ்ணர். எஸ், இதெல்லாம் இந்த குழந்தையோட சைட்ல இருந்து எடுத்து போட்டேன். இப்ப இங்க ஒரு புள்ளி காண்றது, இங்க ஒரு இது புள்ளி தெரியறதா? அம்புக்கு அருகில் ஒரு சிறிய வெள்ளை புள்ளி எதை குறிக்கிறது? உங்களுக்கு எல்லாம் யாருக்கு தெரியறதோ, யாருக்கு ஒரு ஐடியா இருக்கோ அது சொல்லலாம். இல்லை எல்லாருமே சொல்லலாம். என்னன்னு தோன்றது அது? அந்த வெள்ளை புள்ளி என்னது? ஏதோ ஒரு பை மிஸ்டேக் அது இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்தா என்ன ஒரு மாதிரி நமக்கு அது ஒரு ஐடியா வரணுமே. என்ன தோன்றது? யாருக்கு என்ன தோன்றது? அதை நோக்கி போறது, அம்பு போறதுன்ற மாதிரி. அம்பு எதை நோக்கி போறதுன்னு தோன்றது உங்களுக்கு? அந்த புள்ளியை நோக்கி அந்த நேர் கோட்டுல போறது, அதே வழியா. இலக்கு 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 டார்கெட். டார்கெட். அதான் அந்த டார்கெட் என்னது? ஆத்மா, பிரம்மாவா? ஆத்மா, குறிக்கோள் மட்டும். கிருஷ்ணர் அடையிறது, கிருஷ்ணரை அடையறதுக்கு குறிக்கோள். கிருஷ்ணர் அடையறதுக்கு. கிருஷ்ணர் அடையறது. அப்ப இது கிருஷ்ண உலகம் சொல்றா? இது கிருஷ்ண உலகம் சொல்றேன். ஜூம் பண்ணி பார்த்தா ஸ்டார் மாதிரி இருக்கிறது. அது என்னது? ஜூம் பண்ணா ஸ்டார் மாதிரி இருக்குது அந்த டாட். ஜூம் பண்ண முடியல எனக்கு. I can't do. அச்சா நீங்க ஜூம் பண்ணி பார்த்தடா? நான் பண்றேன் இங்க மொபைல். ஓகே I got it. அப்படியே எனக்கு அது எனக்கு புள்ளி தான் தெரியும். ஓகே, அப்ப ஒரு மாதிரி நீங்க சொல்லிட்டேன் இல்லையா? ஆனா யாரோட ஆன்சர் கரெக்ட் இல்ல. ஓகே, அது என்னதுன்னா எனக்கு குழந்தைகள் எல்லாம் சமத்து. என்னுடைய இது என்னது 6 வயசு 7 வயசு குழந்தைகள் எல்லாம் கரெக்டா சொல்லி அதை அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கேன். அவளுக்கு கண்ணை மூடி நொடி கரெக்டா சொல்லிடுவா. அவ சொல்லக்கூடாது புது ஸ்டூடெண்ட் தான் ஆன்சர் பண்ணும் அப்படின்னா. ஓகே, அது என்னதுனாக்கா நம்ம அம்புக்கு அருகில் உள்ள சிறிய வெள்ளை புள்ளி நமது கிரகம் பூமி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தில் எல்லா இடத்துலயும் பகவான் பரவி இருக்கார். அதுல நம்மள ஒரு சிறிய புள்ளிதான் அந்த ஒரு அர்த்து, ரொம்ப புள்ளி மாதிரி. அர்த்தோட சைஸ் நம்ம ஜியோகிரபில பார்த்தாலே தெரியுமே. அதிலேயே வந்து நம்ம வந்து என்னது அந்த கிரகம் பூமி. அப்போ கிருஷ்ணர் உலகளாவிய வடிவத்தில் இது போன்ற ஆயிரக்கணக்கான கிரகங்கள் உள்ளன. இயல்பான பார்வையால் அண்ட வடிவத்தை காண முடியாது. ஆனா அந்த அர்த்தே இவ்வளவு பெருசா இருக்கு. நம்ம கண்ணில் எப்படி தெரியுது? ஆஹா, டெல்லியிலேருந்து இங்க இது வரைக்கும் நம்ம இந்தியாவே அவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா ஃபுல் வேர்ல்டுன்னா என்ன எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த அவ்வளவு பெரிய வேர்ல்டுல அவ்வளவு கான்டினென்ட்ஸ் இருக்கு. அந்த கான்டினென்ட்ல ஒரு கண்ட்ரி இந்தியா, அதுக்குள்ள ஒரு ஸ்டேட் தமிழ்நாடுன்னு, அதுக்குள்ள நம்ம ஒரு இது என்னது சிட்டி இருக்கும். அந்த சிட்டிக்குள்ள ஒரு என்னது ஒரு டவுன் வரணுமே, டவுன். அதுக்குள்ள ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர்ல ஒரு ஆள் தான் நாம. ஆனா நமக்கு இருக்க ஈகோ எவ்வளவு பெருசா இருக்கு, அவ்வளவு பெருசா இருக்கு ஈகோ. யாரோ ஒண்ணு சொல்லிட்டா, இப்ப கூட ஒரு பவர் வந்தது. ஒருத்தர் வந்து தப்பா சொன்னானே 10 பேர் பிரைஸ் பண்ணுவா. ஆனா ஒருத்தர் தப்பா சொன்னா அந்த ஒரு தப்ப மாத்திரம் நம்ம பிடிச்சுட்டு இருப்போமா, அந்த பாக்கி 10 பேர் நல்லது சொன்னதெல்லாம் போட்டுடுவோம்.
ஐயோ அவன் தப்பா சொல்லிட்டான்னு என்னன்னு அதை தலையில வச்சிருந்து அது 1 நாள் 2 நாள் 3 நாள் 10 நாள் வச்சுன்னா நம்ம தான் அமுங்கி போறோம். இப்ப யாருக்கு லாஸ்? நமக்கு தான் லாஸ். அது 10 பேர் பெருமையா சொன்னாலே அதை போயிட்டு நமக்கு இது சந்தோஷமா இல்லாதக்கு யாரோ ஒருத்தன் கொடுத்தன்னு சொன்னான்னு சொல்லிட்டு வருந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ பிரபுஜி தான் யாரோ ஒரு 1 மினிட் வீடியோ இருக்குது இந்த கிளாஸ் ஒர்க் முன்னாடி பாக்கணும். இல்ல என்ன சொல்றேன்னா நமக்கு ஈகோ எவ்வளவு பெருசா இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்பவும் பகவானோட, ஏன்னா பகவானோட கண்ணுல அந்த அர்த்தே ஒரு சின்ன புள்ளிதான். அப்புறம் நம்மளாம் என்ன இதே கிடையாது. அப்ப நம்ம பகவான்கிட்ட எல்லாம் இது என்ன சொல்லுவா கேட்டு வாங்கி எனக்கு கொடுங்க எல்லாம் பிடுங்கவே கூடாது. அவரே பார்த்து கொடுப்பார். அப்ப இதுதான் கொடுத்துருக்கு இயல்பான பார்வையில் நம்ம அண்ட வடிவத்தை காண முடியாது. அவ்வளவு பெரிய வடிவம், அண்டம் வடிவம், அது எல்லாமே பகவானோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எஸ். அப்புறம் எஸ் அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க 4. எல்லாரும் ஒருத்தர ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல உள்ளவா யார் படிக்கலையோ எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மன்யசே யதி சத்சக்யம் மயா திருஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் த்ரயாத்மானம் அவ்யயம் தர்ஷயாத்மானம் அவ்யயம் அப்படின்னு தர்ஷனம் கொடுக்கிறார். அந்த மாதிரி அப்போ உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டிடணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஏன்னா நம்ம பகவான் வேண்டிக்கிறோம், எனக்கு அதத்தா இதத்தா ஏன்னா இவனும் கேட்கதான் செய்யறாங்க. அர்ஜுனும் கேட்கிறேன், எனக்கு பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்புறம் என்ன அவர் அண்டர்லைன் ஒரு இது இன்னும் சொல்றார், உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உங்களுக்கு என்னதே விருப்பம் மாத்திரம் இல்ல, இஃப் யூ ஃபீல் நான் அதுக்கு தகுதி பெற்றவனா இருந்தா அதை எனக்கு கொடுங்க. அப்ப நம்ம கேட்கலாம், பகவான் எல்லாமே கேட்கலாம். காரு, பங்களா, அம்பானி, டாடா மாதிரி இருக்கணும், பிர்லா மாதிரி இருக்கணும், எல்லாம் கேட்கலாம். ஆனா அதுக்கு நான் தகுதி பெற்றவனா இருந்தால் நீங்கள் கொடுங்க. அந்த மாதிரி ஒரு கொடுக்கணும். நமக்கு கொடுக்கலைன்னா அப்ப என்ன சமாதானப்பட்டுக்கணும், எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால பகவான் கொடுக்கலை. ஒரு சமாதானம் உண்டு. இல்லை நான் கேட்டேன் பத்தியா பகவான் கொடுக்கவே இல்லை, நான் அவ்வளவு விரதம் இருந்தேன், அதெல்லாம் பண்ணினேன், ஒண்ணும் வரல, அந்த பகவான் இப்ப நான் நம்ப போறது இல்லை, வேற பகவான்ட்டு போயிடுறேன், அந்த பகவான் கொடுக்குறார பாக்கலாம் அப்படின்னு நம்ம பண்ணி இப்ப நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கோம். ரொம்ப பேபி ஸ்டெப்ஸ்ல தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாம பகவான் நீங்க விருப்பம் உங்களுக்கு தோன்றது, எனக்கு ஐ எம் ஃபிட் டு கெட் தட், அப்ப எனக்கு கொடுங்க. எனக்கு ஆசை இருக்கு, ஆனா எனக்கு தகுதி இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லணுமா. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தார் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். எஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் அது. அப்புறம் துர்கா மாதாஜி படி 11.5. श्री भगवान उवाच पश्य मे पार्थ रूपाणि शतदोत सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. அப்போ புருஷோத்தமான முழுவதற் கடவுள் கூறினார், பிரதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, ஒரு நிமிஷம், லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஓகே, அக்ரி பண்ணிவிட்டார். எஸ், உனக்கு காட்டுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அப்படின்னா என்னதோ அவருக்கு he is eligible to see the form. அவருக்கு அந்த தகுதி இருக்கு, கிருஷ்ணனோட ரூபத்தை தகுதி இருக்குன்னு அவர் அக்ரி பண்ணிட்டு, என்னோட ரூபத்தை எல்லாம் பாரு, என்னோட லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை காப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு உருவம் அடுத்த இதுல வரும், அவர் காட்டுறார். எஸ், உலகளாவிய வடிவம் எங்க பார்த்தாலும் இங்க ஆரம்பிக்கிறதா எல்லா இடமும் பகவானோட பெரிய உருவம். கோர பல்லுல ஒரு உருவம், கோர பல்லோட இருக்கு, ஒரு ஆயுதம் இருக்கு, வேறொரு உருவத்துல வேறொரு ஆயுதம், மாலைகள், இதுன்னு எல்லாம் நிறைய இருக்கு. அது நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. ஸ்லோகம் ஒன்னா பார்க்கலாம் நம்ம. ஓகே, வீடியோனா நமக்கு இவ்வளவு இப்படிதான் பண்ண முடியும். நம்ம வீடியோனா இப்போ பிபிடில என்ன பண்ண முடியும், இதுதான் காட்ட முடியும். ஒரு வீடியோ மாதிரி மியூசிக் எல்லாம் போட்டுருந்தாக்கா அது ஒரு இஃபெக்ட் வரும். நம்ம இப்ப தியேட்டர்லயே பாக்கணும்னா அந்த ஒரு இஃபெக்ட் வரும் இல்லையா. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான், ஓஹோ இப்படி பெரிய ரூபத்துல அவர் காட்டுறாரு அப்படி. எஸ், அடுத்தது எஸ் பிரபுஜி படிங்கோ, அரசு பிரபுஜி படிங்க 11.6. हरे कृष्णा. पश्याति ध्यान वसुन रुद्रान अश्विन मरुदस्तथा बहु पुण्यात् रुष्ट पूर्वाणि वश्या सर्यानि भारत. பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான். ஓகே, என்ன சொல்ற, பாரதர்களின் சிறந்தவனே,
ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவதைகள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்னு ஒரு ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்ற. இங்கெல்லாம் பாரு, அஸ்வினி குமார் இருக்கார், இவாள என்னது இந்த ஆதித்யர்கள் இருக்கார்கள், வசுக்கள் இருக்கார், ருத்ரர்கள்லாம் இருக்கா பாரு, என்னோட பக்கத்துல எல்லாம் அவரோட அம்சமா தான் எல்லாரும் இருக்கா பாரு அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு நமக்கே. அப்புறம் ரஞ்சிதா மாதாஜி படிங்கோ. माताजी படிங்கோ. संजय उवाच संजय उवाच यागम एवं माताजी सारी माताजी एवं उक्ताव तादो राजन् मग योगेश्वरो हरिः हरि माताजी हरिहला இல்ல हरि सॉरी हरि ओके माताजी दर्शयामास पार्थय परमं रूपम ஐஸ்வரம் மாதாஜி அந்த போன் கீழே கொஞ்சம் இதுவா இருக்கு மாதாஜி, அதனால கிளியரா தெரியல மாதாஜி. போன் எல்லாம் இருந்ததுன்னா எனக்கு தெரியும், அது ரொம்ப கஷ்டம் தான். அது ஒரு சிஸ்டம் வேணும், கம்ப்யூட்டரோ ஒரு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. டேப் இருந்தா கூட கொஞ்சம் தெரியும், படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்க ஹேண்ட்ரைஸ் பண்ணிருக்க ஆசை ஹேண்ட்ரைஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தேன். எப்ப முடியல கஷ்டமா இருக்கிறப்ப நீங்க ஹேண்ட்ரைஸ் பண்ண வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், யாரையும் ஃபோர்ஸ் பண்றது இல்ல. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இப்ப லோவர் பண்ணிடுங்க, மியூட் பண்ணிடுங்க. ஓகே, இப்ப இதுல என்ன சொல்ற சஞ்சய் உவாச்ச, இதெல்லாம் யாரு இதெல்லாம் இப்ப நடக்கிறதெல்லாம் நம்ம படிக்கிறவங்க. சஞ்சய வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டு இருக்காரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இவர் கேட்டிருக்காரு என்ன நடக்கிறது அந்த பேட்டில் ஃபீல்ட்ல, என்ன நடக்கிறது, என்னுடைய பசங்களும் என்னோட தம்பி பசங்களும் என்ன பண்றாங்க கேட்டதுக்கு தான் சஞ்சயா தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அங்க அப்படி கிருஷ்ணா சொல்றாரு, அர்ஜுனா சொல்றாரு, அப்படி அவள் டைரக்ட் டயலாக்ஸும் காட்டுறாரு. அப்படி பின்னாடி இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு இந்த மாதிரி நடக்கிறது. அப்ப இந்த திரும்பி பேக் இவாளோட இது வந்துட்டு சஞ்சய் சொல்ற இந்த ராஜாட்ட சொல்லிட்டு இருக்கார். சஞ்சயன் கூறினார், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். எல்லாம் அந்த வரியில சொல்லி இந்த பாரு என்னோட ரூபத்தை பாரு, எவ்வளவு பெரிய ரூபம் நான் வச்சிருக்கேன், எல்லாம் அஸ்வினி குமாரர் எல்லாம் இருக்கா, இன்னும் யாரெல்லாம் இருக்கான்னு எல்லாம் சொல்ல போறார். ஓகே, இப்ப நம்ம கண்கள் எப்படி இருக்கு, இப்ப நம்ம கண்கள் மாத்திரம் இல்ல, நம்ம புலன்கள் எல்லாமே வந்து குறைபாடு உள்ள புலன்கள் தான் நமக்கு இருக்கு. குறைபாடுள்ள புலன் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு ஆப்பிள் இருக்கு, ஒரு ஆப்பிள் பழத்துல வந்து ஒரு சைடு கட் பண்ணிருக்கு, ஆனா நமக்கு வந்து பிரதிபிம்பம் எப்படி தெரியறது, ஃபுல் ஆப்பிளா தெரியுது. அப்ப நம்ம எதை அந்த பிரதிபிம்பத்தை பார்த்து நம்ப முடியுமா? ஆனா நம்ம இப்ப அப்படிதான் இருக்கும், ஒரு சைடு தான் நம்ம பாக்குறோம். எந்த இது பார்த்தாலும் ஒரு சைடு எஃபெக்டோட பார்த்துட்டு நம்ம அதை தான் நம்புறோம். காதால கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் என்ன மெய்யா பொய்யா என்ன சம்திங்ல உண்டே, அதெல்லாம் உண்மையே கிடையாது, அதெல்லாம் பாதி தீர விசாரிப்பது தீர விசாரிக்கணும், அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு வரும் இல்லையா பிரபுஜா தான். அப்ப இது வந்து நம்ம பாக்குறதுல என்ன, நம்ம புலன்கள் வந்து இது இருக்கு, there is a deficiency இருக்கு, we are not fully thorough. இப்போ ஒரு தூரம் ஒரு மரம் இருக்குன்னா மரம் தான் தெரியும், கிட்டக்கு போய் பார்த்தா தான் ஆஹா மரத்துக்கு பக்கத்துல ஒரு இது இருக்கே பிரான்ச், அதுல ஒரு கிளி உட்கார்ந்து இருக்கு, அதுவும் பச்சை கிளி, அதனால நமக்கு கலர் தெரியல. அப்புறம் அதோட வாயில பச்சை மாங்காய் இருக்கு, இதெல்லாம் தூரக்கே நமக்கு என்ன தெரிஞ்சு, அதெல்லாம் தெரியாது. சோ நம்ம புலன்கள் காதா இருக்கட்டும் கண்ணா இருக்கட்டும் நம்ம வந்து நம்ப முடியாது. அது வேணும்னா நம்ம மாயையில சிக்கன் இருக்கும், அவர் எல்லாம் ஃபால்ட்டி, நம்மளோட இது எல்லாமே புலன்கள் எல்லாமே ஃபால்ட், இதுதான் என்னது புலன்கள் சரியா நமக்கு சொல்லாது. அப்ப இது வந்து என்னது, இது கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம், உலக படிவத்தை பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள் தேவை. அப்ப ஒரு 3D இதெல்லாம் குழந்தைகளோட இதுல என்ன போட்டேன், அப்ப அவளுக்கு இதெல்லாம் போட்டா பிடிக்குமே. 3D நம்ம இந்த 3D பிக்சர் எல்லாம் குழந்தைகளுக்கு எல்லாம் காட்டுவாளே, அப்ப அந்த ஒரு எக்ஸ்ட்ரா கண்ணாடி எல்லாம் கொடுப்பாரு, அந்த மாதிரி போட்டா எல்லாம் அப்படி நம்ம மேல வராப்புல எல்லாம் இருக்கும் அந்த அனிமல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி. அப்ப இது போல திவ்ய சக்ஷு, அவர் வந்து அது போல அருள் புரிஞ்சுட்டார், அவருக்கு அந்த மாதிரி ஒரு கண் பார்வை கொடுத்துட்டார், அது அந்த கண் பார்வையால அவர் பாக்குறவ எல்லாம். சோ அதுக்கு என்ன பேரு, திவ்ய சக்ஷு. சக்ஷுனா கண்கள், இது ஆமா கண்கள்னு பாக்குற திறன், திவ்யமான அந்த மாதிரி. இது சாதாரண கண்களால் நாம் பார்க்க முடியாது, அந்த தெய்வீக கண்கள் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அவர் கிருபை, கிருஷ்ணர் கிருபை பண்ணி அவர் கிடைத்தது. அப்புறம் என்னது, ஆறுகளின் பல கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர். அர்ஜுனா சொல்றார், ஆஹா என்ன பாக்குறீங்கன்னா, இந்த இவெல்லாம் சண்டை போடுத்து நிக்கிறா, ஆனா என்ன பாக்குறீங்கன்னா எல்லாரும் உங்க வாய்க்குள்ள போறாங்களே, என்னது அனிலேட் தான், எல்லாம் நீங்க வந்து சுவாகா பண்ண போற, யாரும் உசுரோட இருக்க போறது இல்லை, எல்லாரும் அழியதான் போறாங்கன்னா இப்ப பாக்குறேனே அப்படின்னு. ஏன்னா அதுதான் சத்தியம். ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அதுவும் நம்ம காட்டி கொடுக்குறாராம் பகவான். ஃபியூச்சர்ல என்ன இருக்கு, நீ முன்னாடி ஜென்மத்துல இப்ப யாரெல்லாம் எப்படி இருந்தாங்க அதுவும் நீ பாரு, இப்ப நடக்க போறதும் பாரு, அதுக்கு இனிமே நடக்க போறதையும் பாருங்க. என்ன பாக்குறாருன்னா எல்லாம் அவர் அந்த குதிரைகள் என்ன யானைகள் எல்லாரும் பகவான் பெரிய ஒரு வாயில
எல்லாம் உள்ள போய் இது சமாப்த் எல்லாம் வந்து இதாயிடும். அப்ப ஓஹோ இவ எல்லாருமே இறந்து போயிடும். அப்போ நீ அப்ப என்னத்துக்கு பயப்படணும்? நீ உங்க கையால ஒண்ணும் இறக்க மாட்டாங்க. அவங்க டெஸ்டினி நான் எழுதியாச்சு. அவங்க எல்லாருமே இறக்கதான் போறாங்க. நீ வந்து ஒரு நிமித்த மாத்திரம், நீ ஒன்லி an இன்ஸ்ட்ருமெண்ட். பிரபுஜி சொன்னாரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்ப நம்ம ஜஸ்ட் பண்ணோம், பகவான் சொல்ற நம்ம பண்ணோம், அவ்வளவுதான். நம்ம டியூட்டின்னு பண்ண வேண்டியதான். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்க, 100,000கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்க வேண்டும். அவற்றின் பிரகாசம் அந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை ஒட்டி இருக்கலாம். ஒரு சூரியன் உதிச்சாலே நமக்கு வந்து கண்ணு கூசும். ஆனா இப்ப பகவான் இந்த மாதிரி உலகளாவிய வடிவம் காட்டும்போது எப்படி இருந்து பல ஆயிரம் ஹரே கிருஷ்ணா. இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கு என்னோட. ஐம் கெட்டிங் அ மெசேஜ். அப்ப இதுல என்ன கொடுத்து நிறைய சூரியன்கள்லாம் சேர்ந்து உதிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கா அந்த டைம்ல. இவர் வந்து இந்த யூனிவர்சல் ஃபார்ம் காட்டும் போது பிரபஞ்சத்தின் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. இவரோட விரிவாக்கம் தான் எக்ஸ்பேன்ஷன் சொல்றோம் இல்லையா, விரிவாக்கம். அவதாரம் கிடையாது, இதெல்லாம் எக்ஸ்பேன்ஷன். அவரோட இதுதான் பக்கத்துல எல்லாரும் தெரியாது. அதுல எல்லாரும் இருப்பாங்க. என்னது இந்த இதுல தெரியல, வேற இதுல சிவன், பிரம்மா எல்லாம் இங்க தெரியும். நாகங்கள் எல்லாமே இங்க தெரிய வரும். அப்புறம் அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். நிறைய பேரை இந்த மாதிரி பாக்குறான். பகவான் இருக்கார், ஆனா பகவான் பக்கத்துல இருந்து எல்லா உருவமும் பாக்குறாரு. எல்லாம் பகவானே தான். அப்படி எப்படி இந்த ஒரு விசிறி மாதிரி இருக்குமே, இந்த சில விசிறி எல்லாம் இப்படி இருக்குமே, ஜப்பான் விசிறி சொல்லுவாங்க, இப்படி இருக்கும். ஆனா இப்படியே விரிச்சுன்னா இப்படி ஆயிடும். அந்த மாதிரி பகவான் இருக்கார், ஆனா பகவான் பக்கத்துல எல்லா இதுவும் விரிஞ்சு காட்டுறாரு. அவர் எல்லாமே நான் தான் பாரு அப்படின்னு. அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களில் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமைந்திருப்பதையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவர் கண்டார். அது குழந்தைகளோட பிக்சர்ல இருந்தது, இதுல காணும். இது நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே. பிரபஞ்ச வடிவம் எல்லை இல்லாமல் எல்லா இடத்திலும் விரிவடைவதை கண்டார். எங்க ஆரம்பம் எங்க முடிவும் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. எங்க பார்த்தாலும் பகவானுடைய இதே தரிசனம் தான். எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. தனது வாயிலிருந்து எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டார். இங்க வந்து ஒருத்தர் இந்த இதுல இந்த வாயில நெருப்பு வருது. அப்ப அதுல இருந்து அனிஹிலேட் பண்றதுக்கு தான் இதெல்லாம் வருது கண்டார். இது முழு பிரபஞ்சத்தையும் தனது சொந்த பிரகாசத்தால் எரித்தார். இதெல்லாம் அனிலேட் பண்றது என்னது, அழியப்படுவோம் பகவான் தான் அழிக்கவும் போறார். அவர் தான் கிரியேட்டும் பண்ண போறார். இதுல தெரிஞ்சுக்கலாம். அப்ப எல்லா இதுவும் இந்த அவரோட வடிவத்துல பார்க்க முடியாது. அப்புறம் என்னது, அர்ஜுனன் எல்லையற்ற கரங்கள் பாக்குறார். என்னெல்லாம் பாக்குறாரு, நிறைய கரங்கள். ஒரு ஆளுக்கு 2 கரங்கள்னா எவ்வளவு ஆச்சு, நிறைய பேரை பாக்குறாரா, நிறைய கரங்களை பாக்குறார். வயிறுகள் பாக்குறார், வாய்கள், கண்கள் மற்றும் அற்புதமான காட்சிகள், தெய்வீக ஆடைகள், ஆபரணங்கள் மற்றும் தெய்வீக ஆயுதங்களை கண்டான். இதெல்லாம் இருக்கு, ஸ்லோகால இருக்கு. அதெல்லாம் தான் எல்லாம் பாக்குறாரு அவர். இங்க உட்காந்துட்டா இங்க இதுல போட்டிருக்கு. ஒரே அவரோட இங்க இருக்காரு கிருஷ்ணர், ஆனா என்னோட வடிவம் பாருன்னு அதையும் காட்டி கொடுக்குறாரு. திவ்ய சக்ஷுவா அதை வந்து பார்க்க முடியாது. எஸ். இப்போ 10, 11 2 சேர்த்து படிக்கலாம். யார் படிக்க போறாள்? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யார் விட்டு போயிருக்கோளோ அவ படிக்கலாம். யாரு விட்டு போயிருக்கு? இது கிருஷ்ணவேணி மாதாஜி படிக்கலை, முருகன் பிரபுஜி படிக்கலை, அப்புறம் கீதா மாதாஜி படிக்கலை, அப்புறம் இங்க வந்த ஒரு பிரபுஜி இருந்தாரே. நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க படிச்சுட்டா இல்லையா? ஒரு வாட்டி படிச்சு செகண்ட் ரவுண்ட்ல வாங்கோ. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யார் படிக்கல அவளும் ஒரு வாட்டி. இந்த ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அதுதான். திருப்பி படிக்கலாமே, ஒருத்தர் சான்ஸ் கொடுக்குறது திருப்பி படிக்கிறது ரொம்ப அதான் சொன்னேன், ரொம்ப பிடிக்கும். படிங்கோ கிருஷ்ணவேணி மாதாஜி படிங்க. படிங்கோ. ஒரு நிமிஷம். அநேக வக்ர நயனம் அநேகத்புத தர்ஷனம் அநேக திவ்ய பரணம் திவ்யானே கோத்யாத பூதம் திவ்ய மால்யாம்பிரதரம் திவ்ய காந்தானுலேபனம் சர்வாச்சரிய மயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். பிரபுஜி இப்போ ஒரு வாட்டி படிச்சுங்கோ. ஆசையா இருக்குனாலே படிங்கோ. சங்கரநாராயண நான் படிக்கட்டுமா மாதாஜி? இருங்க படிக்கிறேன். சங்கரநாராயண அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயிதம் திவ்ய மால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம்.
எஸ். அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. சின்ன புக் சைடு நோட் சைடு போட்டு பேலன்ஸ் அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்ஷனம் அநேக திவ்ய பரணம் திவ்யானே கோத்யாயுதம் திவ்ய மால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபம் லேபனம் சர்வமயம் தேவம் அனந்தம் விஸ்வோதுமுகம் சர்வ ஆச்சரியமயம் தேவம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம் ஆனந்தம் விஸ்வதோமுகம். ஓகே ஓகே. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? ரொம்ப பியூட்டிஃபுல் இது ஸ்லோகா. நடுநடுல இந்த மாதிரி ஸ்லோகாலாம் ரொம்ப படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு நமக்கு. அந்த விஸ்வரூபத்தின் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தர்ஷனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தன. தெய்வீகமான மாலைகளும் ஆடைகளும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள், அதான் கந்தன் வந்தது, திவ்ய கந்தானு லேப்பனம், லேப்பன அந்த இது பெரட்டி இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு உடம்புலயும் நல்ல கந்தம்னா நல்ல வாசனை பொருள் எல்லாம் தேய்ச்சி அந்த மாதிரி ஸ்மெல் எல்லாம் வருமா, வாசனை பொருட்களை பூசப்பட்டு இருந்தது. அவை அனைத்தையும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. சர்வ ஆச்சரியதான் இருக்கு. சர்வ ஆச்சரியமயம் தேவம். அனந்தம்னா எண்டே கிடையாது. அவ்வளவு விஸ்வதோமுகம், எல்லா இடத்துலயும் இது விஷம் என்னது, ஆல் ஓவர் த வேர்ல்ட். அவங்க முகம் இப்படி தெரியலாம். பியூட்டிஃபுல் இது. அடுத்தது யாரு? ஏன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணோம். யார் ஃபர்ஸ்ட் படிக்கலையோ அவெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் அவள் முடிச்சோடனே செகண்ட் ரவுண்ட் போலாம். ஸ்ரீபிரியா மாதாஜி படிக்கல இன்னும் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்ரீதர் பிரபுஜி. ஸ்ரீதர் பிரபுஜி என்ன பிரபுஜி கூப்பிடணுமா? ஹரே கிருஷ்ணா. கீதா படிக்கிற மாதாஜி. கீதா படிக்கிற மாதாஜி. கீதா மாதாஜி படிங்க. நீங்க படிக்கலையே, படிங்க. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यदि बा ससृषि सा स्यात् भासस्तस्य महात्मनः. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அந்த ஜோதி அவ்வளவு பிரகாசமா இருந்தது. ஒரு சூரியன் உதிச்சாலே நம்ம கண்ணு கூசாது. அவ்வளவு பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே மாதிரி உதிச்சா எப்படி இருக்கும்? அதுக்கு வேணா அப்போ துல்லியம், அது நம்ம சமம்னு சொல்லிட்டு நினைக்கலாம் அந்த பகவானோட ரூபம். ஆனா இது என்னது, அவ்வளவு திவ்யமா இருந்தது அவரோட ரூபம். அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்ரீபிரியா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13 இல்லையா? 13. जगत्कृष्णं कृष्णं प्रविभक्तम् अनेकधा अपश्य देवदेव कृष्णं कृष्णம் இல்ல, அது கிருஷ்ணா அது கிடையாது. कृष्णं प्रविभक्तम् अनेकधा अपश्य देवदेवस्य शरीरे पांडवस्तदा. மீட்டர் ராங் हो गया, பரவாயில்லை. கிருஷ்ணம்லதான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, பரவாயில்லை. ஓகே. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எங்கெல்லாம் அவர் விஸ்வரூபத்துல காட்டுறாரோ எங்கெல்லாமோ பரவி இருக்கு. ஆனா அது எல்லாம் ஒரே இடத்துல காண்றாரு. ஒரே இடம் தான், அதுவும் ஒரு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. எது எண்டு எது ஸ்டார்டிங் தெரியாதான். அந்த மாதிரி ஒரு பிக்சர்லாம் எவ்வளவு ட்ரை பண்ணிருப்பாள், அது மாதிரி காட்டியிருக்கான். எஸ், அந்த மாதிரி இருந்துதான். ஓகே, நெக்ஸ்ட். எல்லா ஸ்லோகம் போட்டிருக்கா, அதனால யாரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இன்னும் படிக்கிறதுக்கு பாக்கி? பிரகாசம் பிரபுஜி படிக்கிறாளா? ஐபேட் நீங்க யாருன்னே தெரியாது, படிக்கிறா நீங்களும் படிக்கலாம். ஸ்ரீதர் பிரபுஜி ஏன் வரல பிரபுஜி படிக்க? அப்புறம் யாரு பாக்கி? முருகன் எம் பிரபுஜி படிச்சாளா? அவரும் படிக்கலையே. முருகன் எம் பிரபுஜி நீங்க படிக்கல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இல்ல கேட்டாச்சு, 4-5 டைம் கேட்டுட்டேன், நீங்க எல்லாம் ஒண்ணும் பதில் சொல்லல. அப்ப செகண்ட் ரவுண்டுக்கு நாங்க போயிடுறோம். ஓகே, அம்புஜவள்ளி மாதாஜி ஆரம்பிங்க. ததக ச விஸ்வமயா விஷ்டோ ஸ்ருஷ்டஸ்ரோமோ தனஞ்சய பிரணம்ய கிரசா தேவம் கிருதாஞ்ச
கிருதாஞ்சலிர் அபாஷத தாஞ்சலிர் அபாஷத அஞ்சலி அஞ்சலி கிருதாஞ்சலிர் அபாசத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி குப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கிவிட்டேன். இதெல்லாம் பார்த்து ரொம்ப மயிர்கூச்செறிஞ்சு ரொம்ப பிகேம் இது என்னது அவரோட டிவோஷன் அவ்வளவு ஜாஸ்தியா கொஞ்சம் பயப்படவே ஆரம்பிச்சுட்டான். இவ்வளவு எல்லாம் பகவானுடைய இது இருக்கா, வைபவங்கள் இருக்கான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் அண்ட் ஆச்சரியத்தோட மயிர்கூச்செல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அவர் வந்து சொல்றாராம், இப்ப வந்து அம்புஜவள மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. பண்ணிட்டேன். ஹேண்ட் டவுன். ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க படிங்க மாதாஜி. अर्जुनोवाच पश्यामि देवांस दवदेव देहे सर्वांस तथा भूतविशेषशङ्कान् प्रणमामि ब्रह्माणम् ईशं कमलासनस्तदं ऋषींश सर्वान् उरकाश्य च दिव्यान्. हरे कृष्णा. ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க மாதாஜி. தேங்க்யூ. அர்ஜுனன் கூறினான், என்ன சொல்றார்? எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். இதெல்லாம் அவர் வந்து ஆல்ரெடி காட்டி சொல்லியாச்சு. திரும்பி அவன் வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றார். அர்ஜுனா பார்த்து பார்த்து புல்லரிச்சு போறது அப்படி சொல்லுவாளே, அந்த மாதிரி அதை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு அவர். எஸ், டவுன் பண்ணலையா மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி நான் பண்ணிட்டேன். துர்கா மாதாஜி படிங்க. லாங் மீட்டர்னா கரெக்டா படி, உனக்கு தெரியுமே. அநேக अनेह बाहूतर वक्त्र नेत्रं पश्यामि त्वां सर्वदोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवातिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्ण माताजी. வெரி நைஸ், வெரி நைஸ். அப்போ உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சோம் இல்லையா ஒரு இதுல, அதேதான் திரும்பி திரும்பி வரும். அப்போ இது மாதிரி பார்க்கணும், எங்க முடிவு, எங்க ஆரம்பம், எங்க நடு, ஒண்ணுமே தெரியலையே, எல்லா இடத்துலயும் எங்க பரவி இருக்கீங்களே, ஃபுல் விஸ்வரூபம் வந்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு. எஸ், இப்போ வந்து 17, 18, 19 போடல, இன்னும் தப்பிட்டு 20, 21. எஸ், 17 படிங்கோ. வைத்திய மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. கிரீடினம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராக்ஷிம் சர்வதோ தீப்திமந்ததம் பஷ்யாமி த்வாம் துர்நிரிஷ்யம் சமந்தாத் தீப்தான் நலாகத்ய திம பிரமேயம். வெரி நைஸ். only இது வந்து தீப்தி மந்தம், மந்தத்தம் என்ன படிச்சேன், தீப்தி மந்தம். தமிழ்ல தான் மெதுவா படிச்சுன்னா கரெக்டா வந்துடும் வாயில. ஓகே, இதோட என்ன மீனிங் கொடுத்திருக்கு? அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் இந்த உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. அவ்வளவு ஜோதி பிரகாசம் எல்லா இடத்துலயும் பளிச்சுன்னு அவ்வளவு இதா தெரியாது, கண்ணு கூசுறது எனக்கு. பிரகாசமா விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரத்தால், சங்கு சக்கரிடம் போட்டிருக்கு, கதீனம் கிரீட்டினம், கிரீட்டினம்னா இது கிரீடம், சக்கரினம் சக்கரம், எல்லாம் சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. எஸ், 18 படிங்க மாதாஜி. எங்க இருக்கு 18? இங்க இருக்கு, சோமக்ஷரம். எஸ், லதா மாதாஜி படிப்போம். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் முள்ள முள்ள. செகண்ட் ரவுண்டுக்கு எல்லாரும். லதா மாதாஜி அன்மியூட் பண்ணிடுங்க. படிங்க. பரமம் வேதித்தவ்யம். இல்ல மாதாஜி மத்த எது படிக்கிறாள்? இது படிக்கிறாள் 18. அக்ஷரம்
18 இது त्वमक्षरं परमं वेदि तवमश्यं परमं वेदि तव्यं तवमश्य त्वमस्य இதெல்லாம் தவம் அக்ஷரம் இல்ல, அதான் எனக்கு கன்ஃபியூஷன். துவா துவா இத்து இல்லையா, இத்து त्वमस्य विश्वस्य परम निदानं शाश्वत धर्म कोप्ता सदा सनानादस्य तवं पुरुषो मदो मामे. ஹரே கிருஷ்ணா. இப்ப இது லோவர் பண்ணிட்டேன். இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காரு? துவமக்ஷரம் பரமம் வேதித்துவம். அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழியவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதல் கடவுள். இதுவே என்னது அபிப்பிராயம். இப்ப அவர் பார்த்தப்புறம் அவருக்கு எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ். இஸ் டெல்லிங் ஆல் த என்னது பார்த்துட்டேன், இதெல்லாம் எனக்கு பெருமையா இருக்கு அவருக்கு. அப்புறம் இதெல்லாம் பெருமைகள் அதை சொல்றாரு. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தா ஆஹா எவ்வளவு நன்னா இருந்ததுமா அந்த இடம், எவ்வளவு நன்னா சொன்னார். ஒரு பிக்னிக் போயிட்டு வந்தா சரி, ஒரு பிக்சர் இப்பெல்லாம் யாரு போறாங்க நேரம் இல்லை யாருக்கும், இல்ல எங்கேயாவது போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கே போயிட்டு வந்தா ஆஹா ரொம்ப நன்னா இருந்தது இல்லையா, அவங்க அப்படி இருந்தாங்க இப்படி ஒரு பத்தி பேசுவோமே. அந்த மாதிரி இவர் ஆனந்தத்துல பரவசமாயி ஒரு ஆனந்தத்துல அதை விவரிச்சுட்டு இருக்காரு. நீங்க அது எல்லாத்தையும் நீங்க தான், ஆதியும் நீங்க தான், அந்தமும் நீங்க தான், நீங்க அழிவற்றவர் அப்படின்னு சொல்லி பெருமை, அவ்வளவு பெருமை அவருக்கு கிருஷ்ணரை பத்தி. அப்போ புழைந்து தள்ளறாரவர். இதுவே எனது அபிப்பிராயம். இன்னும் நிறைய சொல்லுவார். 20 படிங்கோ. அம்புஜவள்ளி மாதாஜி கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. 3rd ரவுண்ட்ல தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அரசு பிரபுஜி படிங்கோ படிங்கோ. எத்தனாவது மேடம்? 20 दया आपरो दिव्यो इदम अंतम है. इत्तिल दया व्यापतम दवयेकेन दृश्यश्च सर्व दृष्टवात्मुतं रूपम उक्कम दवेथम लोकद्रयं प्रव्यदिदाम महात्मन. எஸ். 20 தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். பூமியிலே இருக்கார், நடுப்பறையிலும் இருக்கார், மேலே இருக்கார், எல்லா இடத்துலயும் அவர் தான் பரவி இருக்கார். வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமே குழம்பி இருக்கிறது. எல்லாருமே என்ன யாருக்குமே இது வரைக்கும் காட்டினதில்லை. அர்ச்சனா கொண்டுதான் காட்டுறது இல்லை. அப்போ எல்லாருமே குழம்பி போயிருக்கா. உலகமும் குழம்பி அவங்களை இப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. 21 யாரு ஹேண்ட் ரைஸே பண்ணலையே? ஏன் படிக்க வேண்டாமா? யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? கஷ்டமா இருக்குன்னு படிக்கலையா? என்ன தெரியணுமே. எங்க பிரபுஜி இங்க போயிட்டாரா? பிரபுஜி இல்லையா? எங்க போயிட்டாரு? ஹரே கிருஷ்ணா. அவர் எங்க இந்த பிரபுஜி படிக்கிறது இல்லையே. ஓகே, கீதா மாதாஜி வந்து லோவர் பண்ணிட்டாரு, படிச்சிருந்தாளே. அம்புஜவள்ளி மாதாஜி டவுன். கீதா மாதாஜி படிங்கோ படிங்கோ. அமீஹித்வாம் சுர சங்கா விஷந்தி. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. அமிஷி இத்வாம் சுர சங்க. இல்ல, இது என்ன வேர்ட் சொல்லுங்க? லெட்டர் இது. அமிஹி. கரெக்ட்டா படிங்க. அமிஹி இத்வாம் சுர சங்க விஷந்தி கேசித் வீதா பிரஞ்சலயோ கிரணந்தி கிருணாந்தி விஸ்வாஸ்தி யுக்தவா மகிஷி சித்தா சங்கா இஸ்துவந்தி இத்வாம் ஸ்துதி இத்வாம் இஸ்துதிபி புஷ்கலாபி. ஸ்துதி பண்றேன் நான், உங்களை இது பண்றேன். புஷ்கலாபி சுதிபி புஷ்கலாபி. எஸ், கரெக்டா படிச்சேன். கொஞ்சம் கஷ்டம் தான் இதெல்லாம், ஈஸி நான் சொல்ல மாட்டேன். ஆனா தமிழ்ல போட்டிருக்க இந்த ஹீய போயிட்டு ஷீ படிச்சதா தப்பு தான் இல்லையா? அது கரெக்டா. ஓகே, அடுத்தது இதுக்கு என்ன சொல்லிருக்கீங்க? இல்ல மாதாஜி, நான் சொல்றேன் இல்ல, ரைட் ஸ்பீட்ல எடுத்துக்கோன்னா மெதுவா படிச்சாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அதான் அவசரமா என்னன்னா 1 hour நான் முடிக்கிறதே கிடையாது இல்லையா? மெதுவா படிக்கும், absolutely no problem.
தேவர்கள் அனைவரும் உன்னிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். எல்லாம் பாக்குறாரு, தேவர்கள் எல்லாம் இருக்காரு. அங்க வந்து சிவபெருமானை பாக்குறார், பிரம்மாவை பாக்குறார், எல்லாரையும் பாக்குறாருங்க. அப்ப எல்லாரும் உம்முடைய உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இதை பார்த்து குழம்பியப்பாலாம் இப்படி இது அமைதி போரும் காட்டுறது போரும், பயமா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதி வேணும்னு சொல்லிட்டு வேத மந்திரங்களை எல்லாம் பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எஸ் 23. யாரு? ஸ்ரீபிரியா மதை படிங்கோ. பாக்கி யாரு செகண்ட் ரவுண்ட்ல படிக்கல ஹேண்ட் பண்ணி வைங்கோ. யாருக்கு முடியுமோ டிராவலிங் ஏதாவது இருந்ததுனாக்கா ஐ ஒன்ட் ஃபோர்ஸ். படிங்கோ ஸ்ரீபிரியா மதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ரூபம் மஹதே பஹுவக்த்ர நேத்ரம் रूपं महते बहुवक्त्रनेत्रं महाबहो बहुरूपदं पादं बहुरूपादं बहुदरं बहुदंष्ट्रकरालं दृष्ट्वा लोकप्रव्यतिष्ठस्तताहम्. அப்ப என்னது பகுன்னு வர, பகுனா நிறைய நிறைய நிறைய, பகுனா பஹுத் ஜாதா அப்படின்னு சொல்றோம் ஹிந்தியில. பகு அதுதான் அது. பகுனா நிறைய. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். இவருக்கும் அதெல்லாம் பார்த்து, ஏன்னா இந்த மாதிரி ஒரு இந்த ஹியூமன் ஃபார்ம்ல பார்த்த கிருஷ்ணர் இப்ப இந்த மாதிரி காட்டுறாரு, எப்படி இருக்கும் சடன்லி இல்லையா? அப்ப அவர் வந்து குழம்பி போயிருப்பார். எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नपसृष्टि दीप्तम् अनेक वर्णं व्याप्तानां दीप्त नाननं दीप्त विशाल नेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्याधितान्तर आत्मा त्रिदिम्नि विन्तामि क्षमं स विष्णु. இப்ப என்ன சொல்றார்? எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், சிறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்கள். போட்டிருக்க நேத்திரம் தான் விஷால நேத்திரம், விசாலமான கண்கள் தான். சர்டன் வேர்ட்ஸ் சிமிலர் தான், போய் புரிஞ்சுக்கலாம். நேத்திரம்னு கண்ணு, விஷாலமா இருக்கிற கண்கள். உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றன. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. இதுலயும் அவர் வந்து ஒரு ஃபெயிலியர் மாதிரி, அப்பா இனிமே என்னால பார்க்க முடியாது, எனக்கு போர்வா எடுத்து, எனக்கு பார்க்கறதுக்கு ஆசையா இருந்தது, நான் தான் கேட்டேன். ஆனா இப்ப என்னால இதுக்கு மேல என்னால வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து தாங்க முடியறது இல்ல, குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். எஸ். அடுத்த யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? வைதேகி மாதா செகண்ட் டைம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலா? இல்லையா? வேற யாரெல்லாம் பண்ணிட்டாளா? ஓகே, தேங்க்யூ மாதாஜி, ஆனஸ்ட். ரஞ்சிதா மாதாஜி ஃப்ரீயா? ஐபேட் மாதாஜி பிரபுஜி ஃப்ரீயா? சங்கர நாராயண் பிரபுஜி செகண்ட் ரவுண்ட்ல படிக்கலை. அரசு பிரபுஜி படிச்சாளா? அப்புறம் யாரு? முருகன் எம் படி. பாலாஜி பிரபுஜி படிக்கணுமா? உங்களுக்கு ஆசையா இருக்கா? அட்மின் பிரபுஜி வேண்டாம் மாதாஜி, எனக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கீங்க. ஜீவகுமாரி மாதாஜி செகண்ட் ரவுண்ட் படிச்சுட்டாளா? ஸ்ரீதர் பிரபுஜி செகண்ட் ரவுண்ட். ஓகே, யாரும் படிக்கலன்னா அம்புஜவள்ளி மாதாஜி. எஸ், தேர்ட் ரவுண்ட். இப்ப தேர்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சோம். படிங்க மாதாஜி. 26, 27 अमीसद्वां धृतराष्ट्र पुत्रा सर्वे सहैव करेक्ट படிக்கணும். धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैव वणिवाल संगै भीष्मो संगैः. ओके, भीष्मो द्रोणा सूदपुत्र तदासौ सहास्मदीयै रवियो दमुख्यै. இதுவும் படிச்சுங்க. 26 இதுவும் படிங்க. வக்த்ராணி தே वरमाणाद विशन्ति दम्राष्ट्रा करालानि भयानहानि केचित् विलग्ना दशनान्तरेषु सन्दृश्यन्ते सुनिदै
விருத்த மாங்கை மாங்கைகள். கரெக்ட். ஐன்னு வரும்போது மாங்கை ஹீன்னு தான் வரும். ஓகே. ஓகே. தனது கூட்டத்தை பண்ணிடுறேன், எல்லாரையும் சத்தம் வரும். தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள் பீமர் பீஷ்மர் துரோணர் கர்ணன் எல்லாம் எதிரணியில யாரெல்லாம் இருக்கா எல்லாரையும் பாக்குறாரு. தனது கூட்டத்தை சேர்ந்த அவ கூட இருக்கிற மன்னர்கள் எல்லாம் அவ கூட சேர்ந்த திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்களும் அங்க இருக்காங்க. பீஷ்மர் இருக்கார், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்கள் உன்னுடைய வாய்களுக்குள் விரைந்து நுழைகின்றனர். இப்ப நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்கிரீன் பார்த்தோமே, எல்லாம் வாயில அவரோட வாயில போறாங்க அப்படின்னா என்னது, அவங்க எல்லாம் இறந்து போக்குறாங்க, தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. அவர் வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். இதெல்லாம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு ஸ்லோகால. அது எந்த வேர்டு எனக்கு தெரியல. கேச்சித் விலக்தான் அது தெரியல. நக்கானினா நகங்கள், பயானகானி ரொம்ப பயங்கரமான நகங்கள் அப்படி. ஓகே, அப்ப இது வந்து பற்கள் கூடிய நசுக்கப்படுவது கூட நான் பாக்குறேன் அப்படின்னு. அப்புறம் 28 துர்கா மாதாஜி படிங்க. யதா நதீனாம் பஹவோ அம்புவீகாஹ 28 is Mataji. 28 yeah. यथा नदीनां बहवोऽम्बुवेगा समुद्रमेवाभिमुखाद्रवन्ति तदा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति विज्वलन्ति. हरे कृष्ण माताजी. அப்ப நதிகளை பத்தி சொல்லிருக்கா. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். அது வந்து இவர் பார்த்து சொல்றார். அதெல்லாம் நான் பாக்குறேன். எல்லாம் நதிகள்லாம் இதில் அல்டிமேட்லி இந்த ட்ரிபியூட்டரிஸ் எல்லாம் போயிட்டு கடைசியில எங்க வருது, எல்லாம் சமுத்திரத்துல வரா போல உங்க வாயில எல்லா இதுவும் குதிரைகள் என்ன ஆணைகள் எல்லாம் படைகள் வீரர்கள்லாம் உங்க இதுல வாய்க்குள்ள எரி போறதை நான் பாக்குறேன். அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். எஸ். அப்புறம் வைதை மாதை படிங்க. 32 படிங்க. 32 ஸ்ரீ பகவான் ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்து மிக பிரவருத்தः ருதேபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்திதாக பிரத்யனிகேஷு யோதாக. ஒரு மிஸ்டேக் கிடையாது, நல்லா படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்க, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் தான் வந்து காலம் மாற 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 திங்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஹியூமன் பாடி சேஞ்ச் ஆகும், ஏன்னா மெட்டீரியல் திங்ஸ். காலத்தினால நான் எல்லாம் யாரெல்லாம் அழிக்கணுமோ அதெல்லாம் அழிச்சு அந்த ஒரு இதுல போயிட்டு இருக்கோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம்ங்கிறது நான் தான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, தட் இஸ் பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார் அப்படின்னு இதுல 11.32 சொல்லியாச்சு. அதனால தைரியமா போர் புரி, நீங்கள்லாம் அழியப்பட மாட்டீர்கள். நாட் ஒன்லி நீ, ஃபுல் பாண்டவாசம் அழிய மாட்டான், ஆனா உங்க கூட சண்டை போடுற எல்லாருமே அழிக்கப்படுவார். அதுதான் விதி. அந்த மாதிரி ஆல்ரெடி டிசைடட். பகவான் எல்லாம் நினைச்சாயிச்சு, அவர் தான் நினைக்கிறார். அப்ப நீ வந்து போர் புரி எல்லாம் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றது என்னத்துக்கு, கடைசியில உத்திஷ்டா கௌந்தையா ஏந்திர, கௌந்தையா அர்ஜுனா ஏந்திர உத்திஷ்டா, அப்புறம் போர் புரி ஏந்திரி, நீ வந்து சோர்ந்து உட்காராதே, சண்டை போடு அப்படின்னு. அப்புறம் 33 ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. हरे कृष्णा. तस्मात् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् पुंस्व राज्यं मयैवतो निहताः पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचिन्
நிமித்த மாத்திரம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். நீ எனக்கு ஒரு கருவி மாதிரி தான். இந்த ஒரு இது ஆபரேஷன் பண்ணனா ஒரு கருவி என்னது, ஒரு இது வேணும், ஏதோ ஒரு பிளேடு வேணும், ஒரு கத்தி வேணும், கீறி எல்லாம் ஆபரேஷன் பண்ணுவா. ஒரு கருவி தான் நீ. நான் வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிருக்கேன், நீ என்னோட கருவியா மாத்திரம் யூஸ் பண்ணணும், நீ இருந்தா போறோம் அப்படின்னு. சோ எனவே எழுந்து போரிட தயாராகு உனது இது இருக்காம அதுல வரல இந்த இது இல்லாட உத்திஷ்டா வந்திருக்கேன். அதை நான் நினைக்கவே இல்லை இதுல வரணும். உத்திஷ்டா, அதான் உத்திஷ்டா வந்திருக்கேன், ஏந்திரு அப்படின்னு. சோ எனவே எழுந்து போரிட தயாராக உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாட்சியை போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நீ வந்து வெறும் ஒரு கருவிதான், நான் சொல்றேன் நீ பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா ஆல்ரெடி அவங்கள இறந்த மாதிரி தான். நீ பண்ணலன்னா வேற யாரோ பண்ணி அவங்க இறக்கதான் போறாங்க. இட் இஸ் ஆஸ் குட் as எனக்கு தெரியும் அவளோட ஃபியூச்சர் என்ன அப்படின்னு. அதனால நீ வந்து நான் சொல்றேன் அதனால பண்ண. சவ்யசாட்சின்னு என்ன மாதாஜி? அதுதான் நான் மறந்து போயிட்டேன். சவ்யசாட்சி நான் இப்ப தேடணும். ரெண்டு கையாலையும் அம்பு போடுறவனா? ரெண்டு கையாலையும் அம்பு போடுறவனா? மறந்து போயிடுத்து பிரபுஜி. நான் எங்களுக்கு கொஸ்டின் எல்லாம் வந்தது, அதான் படிக்கும்போது ஆஹா இதுல வந்திருக்கா சவ்யசாட்சி, மறந்து போயிட்டேன்னு நினைச்சேன். எல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் படிக்கிறேன் இப்போ. அதுல பாருங்க நெட்ல ஏதாவது கிடைக்கும் சவ்யசாட்சி. இன்னைக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் இது முடிக்கும் போது நீங்க சொல்ல போற சவ்யசாட்சி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலையே செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம்? இப்ப ஸ்ரீபிரியா மாதாஜிக்கு அப்புறம் நீங்க படிக்கிறேன். 34 படிமா ஸ்ரீபிரியா மாதாஜி. हरे कृष्ण माताजी। द्रोणं च भीष्मं च जयद्रथश्च कर्णं तथान्यापि योधवीरान् मया हरस्त्वं जहिमा व्यतिष्ठ युद्धस्वजेतासिरणे सपत्नान्। हरे कृष्ण। துரோணர் பீஷ்மர் யாரெல்லாம்? துரோணம் ச பீஷ்மம் ச ஜெயத்ரதன், எல்லாம் ஒரு பேர் சொல்றார். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் நீ கவலைப்பட வேண்டாம். என்னோட கணக்குப்படி அவளாம் நீ வந்து இன்னும் இறக்கல, அவள் உன் முன்னாடி நிக்கிறான் உனக்கு தோன்றது. ஆனா என்னோட கணக்குப்படி அவளாம் இருந்தாச்சு, ஆல்ரெடி கான். ஜஸ்ட் நீ வந்து அவ ஒரு உருவம் நிக்கிறது, அதை வந்து அழிக்கிறதுக்கு தான் நீ வந்து போர் புரிய போறாய் அப்படின்னு. எனவே அவர்களை கொல்வதால் நீ கவலைப்பட வேண்டாம், நீ கொல்ல போறது இல்ல. they are already killed by me. வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் அப்படின்னு. ஓகே ஓகே. அடுத்தது யாரு? சங்கரநாராயண பிரபுஜி படிங்க. சாரி माताजी। हरे कृष्णा। इट इज एक्सपर्ट आर्चर। सव्यसाची मीन्स एक्सपर्ट आर्चर, धनुर्धारी. இதுல எக்ஸ்பர்ட் ஆர்ச்சர் மட்டும் கிடையாது, போத் லெஃப்ட் ஹேண்ட் அண்ட் ரைட் ஹேண்ட். அதான் ரெண்டு கையாலையும் அம்பு போடுறவன். நாட் ஒன்லி ஆர்ச்சர். சவ்யசாட்சிங்கிறது அர்ஜுனோட பெயர், அர்ஜுனோட ஒன் ஆஃப் த நேம் ஆக்சுவலி. ஹூ இஸ் எக்ஸ்பர்ட் இன் போத் ஹேண்ட்ஸ். ரெண்டு கையிலையும் அவனால அம்பு விட முடியும். கரெக்ட், ஐ ரிமெம்பர். எஸ், தேங்க்யூ பிரபுஜி. எல்லாருக்கும் தேங்க்யூ, மாதாஜிக்கு தேங்க்யூ. சஞ்சய் என்ன இல்ல, இதெல்லாம் நினைவு இருக்க மாட்டேங்கிறது. அதுக்கப்புறம் அந்த வேர்டு நான் என்கவுண்டர் பண்ணலையா, மறந்துச்சு. சோ அதான் எல்லாருக்குமே அதான் வேணும், பழக்கம். இது படிச்சுட்டே இருக்கணும், அப்பதான் இதெல்லாம் நினைவு இருக்கும். நிறைய வேர்ட்ஸ் ஐ ஃபர்கெட். படிங்கோ பிரபுஜி, படிங்கோ. சங்கரநாராயண. சஞ்சய் உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர் வேபமான கிரீடி நமஸ்ருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் சகத்கதம் பீத பிரணம்ய. பிரணாமம் நமஸ்கிருத்திய கிருதாஞ்சலி நமஸ்காரம் பண்றாரு. எல்லாம் பார்த்து முடிச்சு அவருக்கு அவ்வளவு இதாயிடுது. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ரொம்ப இது என்னது டிஸ்டர்ப்ட் ஆயிட்டார் அவர். அதெல்லாம் பார்த்துட்டு அப்ப சஞ்சயனும் இந்த விஸ்வரூபத்தை பாக்குறாரா? ஞான திருஷ்டியாதான் பாக்குறாரு. அங்க இஸ் நாட் பிரசன்ட், பட் இருக்காரு. அப்படி பார்த்தா நிறைய பேர் பாக்குறாரு. அந்த தேர்ல மேல ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா எல்லாம் பகவத்கீதா அவரும் தான் படிக்கிறார், அவரும் தான் எல்லாம் பாக்குறாரு. அப்படி நிறைய இன்டைரக்டா எல்லாரும் நிறைய பேர் பாக்குறாங்க. பட் ஆக்சுவலி காட்டி கொடுத்தது அர்ஜுனனுக்கு தான். வேற யாரு தேவர்களுக்கு கூட தெரியாது. ஆனா இவருக்கு வந்து எல்லாம் காட்டி கொடுக்குறேன். அப்புறம் செகண்டரி நிறைய பேர் பாக்குறாங்க. அங்க இருக்கிற இவாலும் பார்த்திருப்பாளா இருக்கு. அதெல்லாம் ஒன்னும் டிஸ்கஸ் பண்ணலை. இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் வரும். ஆக்சுவலி சில பேர் எல்லாம் கேட்பா. பட் இதுல
நம்ம என்னடி பிரபுதி நீதான் சொல்லிடுவார். பிரபுபாதா என்ன எழுதிருக்கார், அதை எழுதல இல்லையா, அப்ப அதை பத்தி கேட்காதீங்க சொல்லிடுவார். பிரபுபாதா என்ன எழுதிருக்கா அதை படிச்சா போறோம். நமக்கு என்னென்னமோ தாட்ஸ் வரும், நம்ம தாட்ல என்னது அது ஒருக்குமா இது இருக்குமான்னு அவர் கிளீனா அதை ஆன்சர் சொல்லிடுவார். பிரபுபாதா எழுதிருக்காரா இல்ல இல்லையா, அப்ப நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, அது படிக்க வேண்டாம், இது எழுதிருக்காரோ அது படிக்கோ அப்படின்னு பாக்கலாம் அதுல என்ன கொடுத்துருக்காங்க. ஓகே 36. எஸ் துர்கா மாதா, திரும்பி துர்கா மாதாஜி. யார் இன்னும் படிக்கவே இல்லையே, ஏன் யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்ல? செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்ட்ல போயிட்டு இருக்கு. ஐபேட் மாதாஜிய பிரபுஜியா நோ பேசவே மாட்டேங்கிறான். கீதா மாதாஜி எங்க போயிருக்கீங்க? ஸ்ரீதர் பிரபுஜி ஃபிட் பண்ணிருக்காரு. நீ வெள்ளிக்கிழமை விரதமா? முருகன் பிரபுஜி, நீலா மாதாஜி இல்ல சாரி லதா மாதாஜி ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்க? என்ன பேரு சொல்றீங்க, கேட்க மாட்டீங்க. நான் 2 times படிச்சுட்டேன். பரவாயில்ல, 3வது டைம் வந்தாச்சு மாதாஜி, எல்லாரும் 3வது படிக்கிறாங்க, படிங்க. அம்புஜி மாதாஜி 5வது டைம் படிக்க போறாங்க. நோ ப்ராப்ளம், எல்லாரும் படிக்கலாம், படிங்க எல்லாரும் படிச்சாதான் வரும் இல்லையா மாதாஜி, படிங்க. நீங்க எவ்வளவு ஆனஸ்டா சொல்றீங்க. படிக்கிறேன். 36. சதானே தானே சதானே இல்ல, அது ஸ்தானே. தானே கிருஷிகேஷ தவ பிரகீர்த்தியா கிருஷிகேஷ தவ பிரகீர்த்தியா ஜகத் பிரக சுஷ்யத்ய நுர்ஜத்யதே யதேச ரஷாம்சி பீட்டானி திஷே த்ரவந்தி சர்வே நம்யந்தி சித்தி சங்கா. வெரி நைஸ். நம்ம இதெல்லாம் முடிஞ்சுட்டு 18 நாள் முடிஞ்சுட்டு நம்ம வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கலாம். அப்போ நம்ம லீவு விட வேண்டாம். இந்த 3 to 4 ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். ஓகே, அப்ப எல்லாரும் வாங்கும். ஓகே, அர்ஜுனன் கூறினால் என்ன சொல்ற? புலன்களின் அதிபதியே உமது திருநாமத்தை கேட்பதால் யாரு பேசுறா? ராஜேஸ்வரி மாதாஜி மியூட்ல இருக்கும். லதா மாதாஜி பேசினா. இல்ல ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்ணிட்டேன் நான். லதா மாதாஜி படிக்கலாம், அன்மியூட்டா இருந்தா படிக்கிறேன். ராஜேஸ்வரி. அர்ஜுனன் கூறினா என்ன சொல்ற? புலன்களின் அதிபதியே உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தையும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இதெல்லாம் அர்ஜுனன் வந்து இதெல்லாம் பார்த்து ஒரு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கார். எஸ், அடுத்தது என்னது? 37. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சோட கீதா மாதாஜி படிங்க. தஸ்மாச்ச தேன நமேரான் மகாத்மன் ஹரியேஷ பிரம்மணோ அப்யாதி கர்த்ரே அனந்த தேவேஷ ஜகநிவாச துவமக்ஷரம் சத்தத் பரம் யத். வெரி நைஸ். ஓகே, 37 என்ன சொல்லிருக்கு? மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லாரும் அதனாலதான் உங்களுக்கு வந்து வணக்கம் எல்லாம் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து ஆதிதேவர், நீங்க தான் படைப்பாளர். எல்லாரையும் முதல்ல எல்லாரையும் படைத்திருப்பீர்கள். இது மெயினா பிரம்மாவர். ஓகே, அப்புறம் வந்து எல்லாரும் உங்களுக்கு மரியாதை வணக்கங்கள்லாம் செலுத்துறார். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ரொம்ப அவர் புகழ்ந்து தள்ளுறார். அப்படி அவர் வந்து இம்ப்ரெஸ்டு. கிருஷ்ணரை பார்த்து இம்ப்ரெஸ் மாதிரி ஒரு பயத்தோட ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்ட் எல்லாம் வந்து அவ்வளவு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? 38 கீதா மாதாஜி சொல்லுங்க. இத்வம் ஆதி தேவா புருஷ புராணாஸ் இத்வம் त्वम् अस्य विश्वस्य परं निदानं वेत्तासि वेद्यं स परं स धाम इत्या तदं विश्वम् अनन्तरूपा. அப்போ இதுல என்ன சொல்ற? நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். புராணம்னா பழையானவர் மீன்ஸ் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும், எல்லாம் உங்களுக்கு தெரியும், அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. பௌதிக குணங்கள்லாம் நம்மளதான் அஃபெக்ட் பண்ணும் இல்லையா?
ஆனா அவர் வந்து அது கிரியேட் பண்ணதே அவர் தான். அப்ப அவரோட அதெல்லாம் அஃபெக்ட் பண்ணாது. அது வந்து பௌதிக குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் நீங்கள். உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். எஸ். அட்டெண்டன்ஸ் இங்க எல்லாரும் போட்டீங்களா? திரும்பி திரும்பி கேட்கிறேன். ஓகே, இவ்வளவு இருக்கு. அட்டெண்டன்ஸ் போடுங்க மாதாஜி. லேட்டா வந்த மாதாஜி நானு. போட்டிருக்கேன் மாதாஜி. 3:20 வந்தேன் நானு. கீதா மாதாஜி. தெரிஞ்சது போட்டிருக்காங்க பாருங்க. இப்ப கூட போட்டிருக்காங்க. சாட் ஓபன் பண்ணுங்க. திரும்பி இப்பவும் போட்டிருக்கா. 41. இல்ல மாதாஜி, நீங்க போடுவீங்களா அட்டெண்டன்ஸ்ல? அது சொல்ல மாதாஜி. அது நான் போட்டுடுறேன். அது நீங்க வந்திருக்கா தெரியும். நான் அது போட்டுடுறேன். 41, 42 யார் படிக்கிறாரு? 2 சேர்த்து படிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஏன்னா பிரபுஜி அரசு பிரபுஜி என்ன பிஸியா இருக்காரு. அப்போதே எழுதுற ஐ திங்க் ஸ்டோரி எழுதிட்டு இருக்கோம். இல்ல நான் 2 தடவை படிச்சுட்டேன் மாதாஜி. 4 டைம் படிச்சாச்சு எல்லாரும். 4 தடவை படிச்சாச்சு. ஆமா, முன்ன 4வது ரவுண்ட் இப்ப நடந்துட்டு இருக்கு. படிங்க. 2 சேர்த்து 4 ஆயிடும். படிங்க. உங்களுக்கு தான் 2 ஸ்லோகம். சகேதி மத்வ பிரசம்பம் யத் உக்தம் हे कृष्ण हे यादव हे स्केति सकेति अजानंद महिमानं वेदं मय प्रमात प्रणयेन वापि प्रयण वापि यच அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் சொல்ல போறீங்களா மாதாஜி? சொல்லுங்க. 2 சேர்த்து தான் எழுதி இருக்கு. அதனால தான் 2 சேர்த்து சொல்லுங்க. यच सवाहा सर्तम असकृतोषि विहार शयासन भोजनशु एको द वाप्यस्यद तत् समसम तत् समये त्वाम अहम अप्रमेयम. எஸ், வெரி நைஸ். அப்போ உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் நான் எப்படி ரொம்ப வருந்தறாரவன். ஏன்னா நான் இவ்வளவு எல்லாம் உன்னை பத்தி ஏதோ தெரியும், கடவுள்னு தெரியும். ஆனால் நான் உன்னை என்னெல்லாம் கூப்பிட்டேன், கிருஷ்ணா, யாதவா, நண்பனே, இப்படி எல்லாம் நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன். எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவர் ரொம்ப he feels bad. உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்கள் நண்பர்களுக்கும் மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. அப்ப என்ன சொல்றாரு? இவ்வளவுலாம் நான் வந்து எனக்கு தெரியும் கடவுள்னு தெரியும். ஆனா இவ்வளவுலாம் வைபவம் இருக்கு, இவ்வளவுலாம் நீங்க இருப்பீங்க தெரியாது. எவ்வளவு சீப்பா நான் எடை போட்டுட்டு நான் வந்து ஏதோ தப்பு எல்லாம் பண்ணிருக்கேன்னா ப்ளீஸ் என்னை வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சறார். எஸ். 45 யார் படிக்கிற? போய் வேலை இப்ப படிக்க. ஸ்ரீதர் வாங்க படிக்கோ. अदृष्टपूर्वं शिष्टोऽस्मि तुष्टवा पयेन श प्रतिव्यतिं मनो मे तत्येव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரிஷித்தோ அஸ்மி திருஷ்டுவா. நான் இதை பார்த்தது எனக்கு வந்து எப்படி அதிர்ஷ்டபூர்வம். ரிஷித்தோ எனக்கு ரொம்ப அது வந்து அதிர்ஷ்டம் நார்மல் திருஷ்டி இல்ல, அதிர்ஷ்டமா உள்ள பார்வையெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப வந்து இது நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. இதெல்லாம் நிறுத்திடுங்கோ, போரும், நான் பார்த்தாச்சு, திருப்தி ஆயிடுத்து, திரும்பி உங்களோட ஒரிஜினல் ரூபத்துக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுடுறாரு. பிரசீத தேவேஷ தேவர் இதுல வந்துருங்கோ ஜெகன்னிவாசா அப்படின்னு. எஸ், எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணிருக்கா. இது ஆக்சுவலி லெவல் 2க்கு தான் போடணும். இவ்வளவு எல்லாம் ஸ்லோகம் வேண்டாம் லெவல் 1க்கு. ஆனா இருக்கு, நான் என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் படிச்சுதான் வேற வழியே இல்லை. எஸ். ஐபேட் யாரு? திரும்பி நான் ஐபேட் கூப்பிடுறேன். ஃப்ரீயா இருந்தா படிங்கோ. முருகன் எம் பிரபுஜி படிக்கிறடா? படிக்கவே இல்லை இன்னைக்கு. முருகன் எம் பிரபுஜி. ரஞ்சிதா மாதாஜி ஃப்ரீயா? ஹரே கிருஷ்ணா.
அப்புறம் இந்த மாதாஜி கிருஷ்ணவேணி மாதாஜி, ஆர்லதா மாதாஜி படிக்கவே இல்லை இல்லையா? ஆர்லதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கீதா மாதா படிக்கிற மாதாஜி. நான் படிக்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. இவள்கிட்ட யாரு படிக்கவே இல்லை? இவள் பிரகாசம் பிரபுஜி படிக்கல. கிருஷ்ணவேணி மாதாஜி படிங்க மாதாஜி. எது மேடம்? எது மாதாஜி? 46. எங்க இருந்த தூங்கிட்டு இருந்தாலோ? கிளியர் வர மாட்டேங்குது. நான் தூங்கிட்டு இருந்தாலோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ நினைச்சேன். 46 படிப்போம். கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் விஸ்வரூபமே 1000 கரங்கள். மாதாஜி இது மாதாஜி ஸ்லோகம் படிங்கோ. நீங்க நல்லா தூங்கி இருக்க தெரியும். கிரீடம் நம் கதினம் மாதாஜி கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமி த்வம் த்ரஷ்டுமஹம் ததைவ ரூபணே சதுர்புஜனே. தமிழ் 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 ரூபணே இருக்கா இங்க? அப்ப நான் தமிழ் சேஞ்ச் பண்ணேன். ரூபேன சதுர்புஜேன சகஸ்ர பாஹு பவ விஸ்வமூர்த்தே. கொஞ்சம் என்ன கடினம் மாதாஜி, தமிழ்ல போட்டிருக்கேன். ஓகே, இதுல என்ன சொல்றாரு? அதேதான் பாதி நமக்கு புரிஞ்சுடும். இதை கரெக்டா படிச்சோன்னா புரியும். விஸ்வரூபமே 1000 கரங்களை தான் அந்த சஹஸ்ர என்னது கிரீட்டினம் கிரீடம் கதினம் கதினம் சக்கரஹஸ்தம் கையில சக்கரம் இருக்கு. விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனை தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். எஸ், எனக்கு போறோம் விஸ்வரூப தர்சனம் எல்லாம் பார்த்தது போறோம். எனக்கு இந்த ரூபம் காட்டித்தாங்க, எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. 4 கை ரூபத்துல சங்கு சக்கரம் கதை பூ புஷ்பம் அந்த மாதிரி ரூபத்தை காட்டுங்க. எனக்கு அதுக்கு அதை பார்க்கறதுக்கு இது வந்தாச்சு. எனக்கு அதை பார்த்தா போறோம்னு நான் எடுத்தேன் அப்படின்னு. 48 படிக்க வந்தாச்சு. யார் படிக்க போறா? எஸ், பிரபுஜி படிங்க. பிரபுஜி படிங்க. அப்புறம் கீதா மாதாஜி படிங்க. பிரபுஜி, சங்கரநாராயண் பிரபுஜி சொல்லுங்க. ந வேத யஜ்ஞாத்ய நைர்ய தானைஹி ந சக்ரியா கிர்ண புர்க்ரைஹி ஏக சக்ய அகம் த்ரிலோகே லோகே வந்தேன குரு பிரவீர. உங்க கர்சர் அங்க இருக்கு தெரியல, அதனால தெரியலையா? சில ஸ்லோகம்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பிரபுஜி. இது அவ்வளவு ஃபேமஸ் கிடையாது. ஃபேமஸ் அவ்வளவு இது கவனம் பண்ணல. ஆனா எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த ஸ்லோகம் கஷ்டம் தான். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? குரு பிரவீரா, குரு வம்ச வீரர்களின் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. பகவான் என்ன சொல்றார்? உனக்கு காட்டியிருக்கேன், ஆனா இதுக்கு முன்னாடி வேற யாருக்கும் நான் இந்த மாதிரி காட்டினதில்லை. உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாதது. ஒன்லி நான் வேதம் படிச்சேன், பகவத்கீதா படிச்சேன், அப்ப இந்த விஸ்வரூபம் எனக்கு நிறைய அதெல்லாம் வராது. உனக்கு அந்த மாதிரி ஒரு திவ்யமான கண்களை கொடுத்து திவ்ய சக்ஷு கொடுத்து நான் உனக்கு மாத்திரம் தான் காண்பித்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். எஸ், அடுத்து 49 கீதா மாதாஜி படிங்க. அப்புறம் அம்புஜவள்ளி மாதாஜி படிங்க. மாதே யுவ்யதா மாச்சா விமுடா பாவோ திருஷ்டவா ரூபம் கோரம் மாமேதம் யுவ்யபேதாபி பிரிதாமனா புனஸ் இத்வம் தத் ஏவாமே ரூபம் இதம் பிரபஷ்ய. அப்ப என்ன சொல்றார்? எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். நீ உனக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், காட்டினேன், இப்ப நீ குழம்பி போயிட்டே. ஓகே, நான் இது எண்ட் பண்ணிடுறேன். என்னோட எல்லா உருவத்தையும் இப்படி ஒருங்கிணைந்து ஒரு 4 கை ரூபத்துல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மெதுவா 2 கை ரூபத்துக்கு வருவார். ஓகே, பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய், இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். உனக்கு இதுதானே பார்க்கணும், சரி உனக்கு இது காட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அடுத்தது 50 கீதா மாதாஜி படிச்சுட்டாளே. யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தா? இந்த மாதாஜி. அம்புஜவள்ளி மாதாஜி என்னாச்சு? ஹேண்ட் டவுன் பண்ணிட்டாரு. போமா. இல்ல நீங்க அவங்கள படிக்க சொன்னீங்களா, அதனாலதான். அப்ப நீங்க தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருந்தீங்களே, பாக்கி எல்லாம் படிக்கும் போது நான் படிக்கிறேன்.
सञ्जय उवाच इत्यर्जुनं वासुदेवस्ततो देत्वा स्वकं रूपं दर्शयम् आसभूय आश्वासयाम् आससबिदं येनं बुद्ध्वा भून स्वयं वपुर्महात्मा सौम्य वपुर्महात्मा. சௌமிய வப்புன்னா அழகான ரூபத்தை அவர் காட்ட போறார் அப்படின்னு காட்டியிருக்காரு. பூத்வா புனக திரும்பி உனக்கு ஸ்வயம் ரூபத்தை காட்டுறேன் அப்படின்னு சஞ்சய சொல்றார் காட்ட போறான்னு. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறாக பேசி பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவத்தையும் இறுதியில் 2 கரங்களாகுடன் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ரொம்ப பயந்து இருந்த அந்த அர்ஜுனனை பாரு, நான் முன்னாடி இருந்தா போல வந்துட்டேன், 2 கை ரூபத்தை வந்துட்டேன். சோ டோன்ட் வரி, டோன்ட் ஃபியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சௌமிய வப்புன்னா இந்த நல்ல அழகான ரூபத்தை எடுத்து வந்துட்டார் அப்படின்னு. எஸ் 51 ராஜேஸ்வரி மாதை படிச்சுட்டு இல்லையா? இப்பதான் படிச்சாரு. ஏன் அரசு பிரபுஜி ரொம்ப பிஸியா இருக்காரு, என்னவோ எழுதிட்டு இருக்காரு. அவருக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்ல மேடம், இப்பதான் 4 படிச்சேன், 2 படிக்க விட்டீங்க. என்னவோ எழுதிட்டே இருக்காரு. அப்போலையும் பாக்குறேன் என்னவோ எழுதலாம் இல்ல, நான் என்னோட வந்து பாருங்க அது படிச்சுட்டு இருக்காளா? ஓஹோ, அந்த இதெல்லாம் பொருளுரையெல்லாம் படிச்சுட்டு இருக்காரு. வெரி நைஸ், இன்னும் நல்லா புரியும். கரெக்ட். ஆக்சுவலி லெவல் 2ல தான் அது ரொம்ப சொல்லுவாங்க, புக்கு வாங்கி படிக்கணும் அப்படின்னு. லெவல் 1ல ஓகே படிச்சா ரொம்ப நல்லது வச்சுக்கோ, அதான் ஞானம் வரும். ஓகே, ரஞ்சிதா மாதாஜி ஃப்ரீயா? வேற யாரு ஃப்ரீ? கீதா மாதாஜி இப்ப படிச்சவள், அம்புஜவள்ளி மாதாஜி இப்ப படிச்சா, முருகன்யம். ஓகே, ராஜேஸ்வரி மாதாஜி இப்ப யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருப்பாள்? இவனா மாதாஜி. அர்ஜுனோவாச்ச திருஷ்டவேதம் மானுஷம் ரூபம் த்வ சௌம்யம் ஜனார்தன இதானி ஸ்ம நிமஷ்யமி பிரகிருதிம் கதாக. அப்ப இதுல என்ன சொல்றார் அர்ஜுனா? என்ன சொல்றார்? கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறியான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்ற தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. இப்பதான் எனக்கு வந்து சமாதானமாச்சு. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இது வரைக்கும் நான் குழம்பி இருந்தேன், இப்ப எனக்கு வந்து மனித இதாயிடுது. அப்ப நார்மல் ரூபத்தை வந்தப்புறம் he felt nice. அப்படி அப்புறம் 52 படி யார் நெக்ஸ்ட்? ஸ்ரீபிரியா மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्री भगवान् उवाच सुदूरदर्शम् इदं रूपं दृष्ट्वान् असीयन् मम देवा अप्यस्य रूपस्य नित्यं दर्शन कांक्षिणः. இது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்கள் எப்பொழுதும் நாடுகின்றனர். என்றாலும் வெயிட் பண்றாங்க இந்த மாதிரி வேற ரூபத்தை பாக்குறதுக்கான. அவங்களுக்கு எல்லாம் காட்சி தராம உனக்கு இதெல்லாம் காட்டி கொடுத்தேன். அடுத்தது எஸ் வைதை மாதை படிங்க. அன்பிட் படி. பக்தியா த்வௌ அனன்யயா சக்ய அஹம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோண்டினால் தான் அனன்யா கரெக்டா சொன்னேன்னு சொல்றேன்னா, கலப்பற்ற கலக்கம் இல்லாம கலப்படம் இல்லாத ஒரு பக்தி அதுக்கு. அப்ப அனன்யா பக்தி அப்படி சொல்றது. உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அப்ப நம்மளும் எப்படி பகவான் புரிஞ்சுக்கணும்னாக்கா நமக்கு வந்து த்ரூ இந்த டிவோஷன் வேணும். நல்ல வந்து அன்பான டிவோஷன் அண்ட் கலப்படம் இல்லாத ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் பகவான் கிட்ட வேணும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களே உன்னால் நுழைய முடியும். அந்த மாதிரி ரகசியங்களுக்குள்ள உன்னால நுழைஞ்சு பார்க்கணும்னாக்கா இந்த மாதிரி தூய அன்பு தூய பக்தி இருந்தாதான் முடியும். எஸ்
இது வந்து இது குழந்தையோட இதுன்னு போட்டிருக்கேன். பகவான் கிருஷ்ணரிடம் பிரிக்கப்படாத பக்தி செய்வே. அப்ப எவ்வாறு தொடங்குவது? காலை 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லுவோம். எழுந்திருங்க சொல்லல, அதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். நம்ம 4:30 மணிக்கு எல்லாம் டெய்லி போடுறேன் இல்லையா, 4:30 மணியோட அந்த பகவான் தரிசனத்தோட போடுறேன். நீங்க எல்லாம் கூட ஆரம்பிச்சுடலாம். நான் பாட்டு மாதாஜி போட்டு கூட நான் போட்டு விடுறேன். அந்த போட்டோன்னு யாரோ ஒரு ஆள் போட்டோ வரும், பாக்கல நாங்களாம் நமஸ்காரம் பண்றோம் இல்லையா. அப்போ காலையில சீக்கிரம் என்னன்னு 4:30 மணிக்கு இது இருக்கு நம்மளோட என்னது இது தீபாராதனை எல்லாம் காட்டுவா. அப்ப மங்கள ஆரத்தி சொல்லுவாங்க. அது துளசி வழிபாடு எல்லாம் அவளோட ஒரு இதா வச்சுட்டு இருக்கா. சோ அதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்க நமக்கு நல்லதுதான் வரும். அதை பார்த்துட்டே நீங்க ஜபமும் பண்ணலாம். 4:30 மணிக்கு ஆரம்பிக்கலாம் ஜபம். இல்ல அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு 5 மணிக்கு 5 to 6 இப்ப 6 மணிக்குள்ள எல்லாம் டவுட் யாருக்காவது அதுக்குள்ள சமைச்சு இது பண்ணி டப்பா எடுத்துட்டு 6 மணிக்கு வெளியில போறாங்கன்னா ரொம்ப ரேர் கேஸ் தான். அப்ப அந்த மாதிரி மெதுவா வீட்டுல இருக்கிறவா மெதுவா ஆபீஸ் போறவா இந்த மாதிரி டைம். இல்ல நாங்க 6 மணிக்கு போறோம்னா அப்போ இன்னும் சீக்கிரம் எழுந்திருந்த இல்லையா, 4 மணிக்கு எழுந்துட்டு மங்களாரத்தி பார்த்துட்டு ஜபம்லாம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் குளிச்சுட்டு தான் பண்ணணும் எல்லாம் கிடையாது. சோ காலை 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லுவோம். என்ன மந்திரம்? மகாமந்திரம். எவ்வளவு நம்மளால முடியுமோ அவ்வளவு சொன்னா அவ்வளவு நல்லது. இப்ப எல்லாரும் ஒரே வாட்டி மியூட்ல சொல்லிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் தூய பக்தி சேவையை எவ்வாறு தொடங்குவது? முதல்ல காலையில எழுந்துக்கணும் சீக்கிரம், அது ஒண்ணு இருக்கு. அப்புறம் கிருஷ்ணருக்கு உங்கள் இதயத்தை வழங்குங்கள். இத்த கொடுத்தேன் அத்தை கொடுத்தேன், நிறைய கிரீடம் எல்லாம் கோல்டுல எல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பெருமையெல்லாம் சொல்லுவா. அதுல எல்லாம் கிருஷ்ணன் மயங்குறான்னு அவருக்கெல்லாம் அதெல்லாம் மயக்கம் இல்ல. நீங்க அன்பா என்ன கொடுத்தாலும், ஒரு தண்ணி கொடுத்தா கூட அன்பா கொடுத்தாலும் அது வாங்கிப்பேன். நல்ல கிரீடம் நான் வந்து கோல்டுல கொடுத்துருக்கேன், டைமண்ட் எல்லாம் போட்டுன்னு உங்களோட பணம் இருக்கு பண்ணிடலாம். ஓகே அவ்வளவுதான். பண்ணினதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஆனா தூய அன்புதான் அவர் எதிர்பார்க்கிறார். கிருஷ்ணருக்கு தங்கள் இதயத்தை வழங்குங்கள், அவர் மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார். லாஸ்ட் ஸ்லோகம் யார் படிக்கிறாள்? யார் இவ்வளவு நேரம் படிக்கலையா? அவளுக்கு சான்ஸ் படிங்க ஸ்ரீதர், படிங்க. மத்கர்ம க்ரூன் மத் பிரமோ மதபக்த சங்கவர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யுசமாம் ஏதி பாண்டவ. சொன்னா படிக்கிறோம். எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனையின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் ஈடுபட்டுள்ளானோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? பல நோக்குதான். நான் பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும் சொல்லிட்டே பண்ணுவா சில பேர். அதெல்லாம் எதிர்பார்க்காம அப்புறம் மென்டல் கன்காக்ஷன், மென்டலி எல்லாம் அப்படி ஸ்லேட்டை கிளீனா வச்சுக்கணும். பகவான் அன்பு செலுத்தணும், டிவோஷன் பண்ணணும், கிளீனா பண்ணிட்டு இருக்கணும். இல்ல அதனால இது கிடைக்குமோ அப்படி இப்படி மென்டலா வந்து தே வில் திங்க் லாட். அந்த மாதிரி நிறைய கால்குலேஷன் பண்ணுவா. இதனால அந்த யோகமா இந்த யோகமா புதிரா இருக்கும் நமக்கு. சில பேர் பேசுறதெல்லாம் அந்த மாதிரி இவ்வளவு எல்லாம் இந்த ஞானம் இருக்கு. ஆனா பக்தி கம்மியா இருக்கும். ஞானம் இருக்கும் ஆனா பக்தி அதுக்கு தெரியாது. ஞானத்தை தான் அவ வந்து டிஸ்கஸ் பண்ணிருப்பா. அதெல்லாம் அது மென்டல் மனக்கற்பனைகளா களங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, ஒன்னும் இல்ல, கிளீன் ஸ்லேட். என்ன பக்தி பண்ண அவ்வளவுதான். அந்த மாதிரி யாரு இருப்பாலும் எனக்காக செயல்படுகின்றானோ, தனக்கு வேண்டி இல்ல பகவானுக்கு வேண்டி செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான். எல்லா உயிர் வாழ்களுக்கும் யார்கிட்டும் எனது துவேஷம் எனது என்மிட்டி பாராட்டாம எல்லாத்தையும் ஸ்நேகமா இருந்து அந்த மாதிரி இருக்கிறவன் கண்டிப்பா என்னை வந்து அடைவான். இதெல்லாம் குவாலிட்டிஸும் போட்டிருக்கும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஆயிடுச்சுதான் லாஸ்ட் இது. இது வந்து ஒரு ஸ்டோரி இருக்கு. ரொம்பவே லேட் ஆயிடுது, 4:50 ஆயிடுது. அப்போ இன்னைக்கு பிரபுஜியோட ஸ்டோரி கேட்டுட்டு பண்ணலாம். இது வந்து இதுதான் உங்களுக்கு இதுலயே கிடைக்கும். வேணா ஒரு வாட்டி ரீட் பண்ண பண்ணிவிடணும். குழந்தைகளோட எல்லாம் ஸ்லைட்ல இருந்து அதை எடுத்து போட்டேன். ஐத்தோட ஜல்தி ஆயிட்டுன்னா பண்ணானே. எவ்வளவு ஸ்லைடு தெரியுமா? இன்னைக்கு வந்து ஸ்லைடு வந்து 47 ஸ்லைடு. டேக்ஸ் டைம். ஓகே. அப்ப இது வந்து நாரதர் சத்யபாமா அவள் தான் அழகா அதுகள்லாம் படிக்கும். அப்போ நம்ம இதுல படிக்கணும்னா படிக்கலாம். ஒரு இன்னும் ஒரு 5 நிமிஷம் என்ன போறதுப்போ. அறிமுகம் மாத்திரம் நான் சொல்லிடுறேன். அறிமுகம். நாரத ரிஷி துவாரகா வருகிறார். சத்யபாமாவிடம் உரையாடுகிறார். அப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல. உண்மையில் ருக்மிணி தான் அவருக்கு மிகவும் பிரியமானவள் என்று கூறி ஏமாற்றுகிறார். அதை தாங்க முடியாமல் சத்யபாமா அதை நிரூபிக்க, இல்ல நீங்க சொல்றது தப்பு, அவர் என்னதான் ஜாஸ்தி லவ் பண்றார் அப்படின்னு நிரூபிக்க நாரதருக்கு ஒரு சவால் விடுகிறார். அது என்னது? நாரதர். யார் நாரதர்? அம்புஜவள்ளி மாதாஜி நாரதரா இருக்கும். படிங்க. சத்யபாமா, நீ ஒரு விரதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எனக்கு தானமாக தந்துவிட்டு கிருஷ்ணரின் எடைக்கு எடை செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். இந்த துலாபாரம் செய்வதில் வெற்றி பெற்றால் கிருஷ்ணரின் அன்பு உன் மீது பல மடங்கு அதிகரிக்கும். சத்யபாமா யாரு? நானே வச்சுக்கிறேன். கீதா மாதாஜி. சத்யபாமா படிங்க. படிங்க மாதாஜி. இதோ என் நகைகள்.
பொற்காசுகள் அனைத்தும் பொன்மணிகள் எல்லாம் வைரங்களை இந்த துலாபாத் வைத்து விடுகிறேன். சத்யபாமா சத்யபாமா உன் அணை மாத்திட்டீங்க. சத்யபாமா உன் அனைத்து தங்கத்தையும் வைத்த பின்னும் துலாபாரம் சிறிது கூட நகரவில்லையே. இதை செய்ய முடியாவிட்டால் கிருஷ்ணர் எனது விருப்பப்படி செய்ய வேண்டிய அடிமையாகி விடுவார். வேண்டுமென்றால் ருக்மணியிடம் உதவி கேட்டுப்பார். அக்கா, நீங்கள் தான் இப்போது நம் கணவரை காப்பாற்ற வேண்டும். சத்யபாமா ருக்மணிட்டு போயிட்டு சொல்றா. ருக்மணி யாரு? நெக்ஸ்ட் யாரோ ஒருத்தர் ருக்மணி பகவானே, இதோ இந்த புனித துளசியின் மாதாஜி எல்லாம் படிக்கணும்னு நினைக்காதீங்க. ருக்மணி நீங்க எப்படி? நீங்க நாரதர் இல்லையா? அப்ப ருக்மணி நீங்க எப்படி படிக்க முடியும்? அரசு பிரபுஜி படிங்க. அவர் தான் படிச்சுக்க ஆரம்பிச்சார். படிங்க அரசு பிரபுஜி. ஆரம்பிக்கல மேடம். சரி, என்னதை படிங்கன்னா இது எந்த ருக்மணி? நீங்க ருக்மணி படிங்க. பகவானே, இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியோடு உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த இக்கட்டில் இருந்து விடுவிக்க வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இப்ப படிங்க நாரதர் படிங்க. என்ன அதிசயம்! ஒரு சிறிய துளசி இலை கிருஷ்ணரின் எடையை சமன்படுத்தி துலாபாரத்தை நகர்த்தி விட்டதே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, அப்ப இதுல என்னது? தூய பக்தியா மட்டுமே கிருஷ்ணரை இருக்க முடியும். இது ஒரு இது இருக்கு, யூடியூப் இருக்கு, அது குழந்தைகளுக்கு தான் காட்டுவேன். நீங்களும் பார்க்கலாம், நல்லா இருக்கும் அது பாக்குறது. ஓகே, அப்ப சத்யபாமா வந்து தன்னோட நகை ரொம்ப அந்த பெருமையில இருந்தா ரொம்ப அழகா இருக்கா. செல்வத்தால கிருஷ்ணரை ஒரு அட்ராக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் முடியல. ஒரு துளசி இலை பக்தியால வெறும் நகையெல்லாம் எடுத்துட்டு அந்த துளசி இலை வச்சோன்னு சமநிலைக்கு வந்து விட்டான். அது அவ்வளவு மகிமை துளசிக்கு. அடுத்தது முடிவுரை. துளசியின் முக்கியத்துவத்தையும் எந்த ஒரு பொருள் செல்வத்தையும் விட கடவுளுக்கு ஒரு தாழ்மையான பிரசாதம் எவ்வாறு பெரியது என்பதையும் இந்த கதை அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. அதை அப்படி பார்த்தா நல்லா புரியும் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து சுருக்கம், which I'm not going to say. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓகே, ஸ்டாப் ஷேர் அண்ட் we will stop further. இன்னைக்கு அப்படியாக 11வது சாப்டர் முடிவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.